Hare Krishna. Warm welcome for today's book reading session. On the way of on the way to Krishna அந்த புக்கை பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு வந்து 3வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணகிட்டயோ ஆச்சாரியர்கிட்டயோ நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானானந்தசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्णा அனைவருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. நம்ம ஆன் த வே டு கிருஷ்ணா இல்லையா, அதை பார்க்க போறோம். நான் வேதா பேஸ்ல போய் ஓபன் பண்ணிக்கிறேன். உங்க கையில புக் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இது ஓப்பன் ஆகிறதுக்குள்ள நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றத வந்து ஷார்ட் ரீகேப் பண்ணிக்கலாம் நம்ம. நேத்தோட தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த வே ஆஃப் சாண்டிங் அண்ட் நோயிங் கிருஷ்ணா. அதுதான் நேத்து எப்படி வந்து நம்ம ஜபம் பண்ணணும், அப்புறம் கிருஷ்ணரை எப்படி தெரிஞ்சுக்கணுன்ற தலைப்புல பார்த்தோம். அதாவது இந்த மகாமந்திரம் இருக்கு இல்லையா, 16 வார்த்தைகள் கொண்ட ஷோடச மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ஒலி இல்லையா, டிரான்ஸ்டென்டல் சவுண்ட் வைப்ரேஷன். இது வந்து பண்ண பண்ண நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு போகும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அதை வந்து சான் பண்ண அழுக்கு போகுது, அதனால நமக்கும் கடவுள்ல இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ அதுக்கடுத்து தர்மன்ற வார்த்தையை பார்த்தோம். தர்மன்றதை வந்து புரிஞ்சுக்கணும்னா என்ன பார்த்தோம், எப்படி வந்து உப்போடைய தன்மை, சரி, இனிப்போட தன்மை, ஸ்வீட்டு சால்ட், அதனோட தன்மை எந்த நிலையிலும் விடாது இல்லையா.
நான் யூஸ் பண்ணாலும் உப்பு உப்பா தான் இருக்கும், நீங்க யூஸ் பண்ணாலும் உப்பு தன்மை உப்பா தான் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அது மாறாம இருக்கிறது தான் அது அதனோட தர்மம். அது மாதிரி ஜீவாத்மாக்களாகிய நம்மளுடைய தர்மம் என்னன்னா, நித்தியமா கடவுளுக்கு வந்து சேவை பண்ணணும். ஏன்னா நம்ம அவருடைய அங்கத்துணுக்கு நம்ம அவருக்கு சேவை பண்றது நம்மளுடைய கடமை இல்ல, எட்டர்னல் சர்வெண்ட் அது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து மூணாவது என்ன பார்த்தோம், சாதுன்னா என்னன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? அவ வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 26 பண்புகள் இருக்கு அவனுக்குன்னு சொன்னோம். பட் நேத்து நம்ம சில விஷயங்கள் தான் பார்த்தோம். அதாவது பொறுமை இருக்கணும், அப்புறம் எல்லார்கிட்டயும் வந்து கருணையா இருக்கணும், அவனுக்கு வந்து எதிரின்றதே இல்லாம இருப்பான், அமைதியா இருப்பான்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ அதுக்கு அடுத்தது, ஒருத்தன் கெட்டவனா இருந்தா கூட ஒன்ஸ் இந்த கிருஷ்ண உணர்வுல வந்துட்டு அவனை என்னவா பார்க்கணும்னா பக்தனா தான் பார்க்கணும். அவன் போன கிருஷ்ண விழிப்புணர்வு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிருந்த பாவ செயலை வச்சுட்டு நம்ம எதுவும் அவனை சொல்லக்கூடாதுன்றத பார்த்தோம். அதுக்கு ஒரு கதையும் பார்த்தோம் இல்லையா? ஒரு திருடன், திருடனுடைய பழக்கம் என்ன, திருடுவான். அவன் வந்து யாத்திரைக்கு போனா அந்த திருட்டு பழக்கம் அவனுக்கு ராத்திரி ஆனோடனே அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால வந்து என்ன பண்ணா, பைய மாத்தி மாத்தி வச்சான். நான் தாங்க பண்ணேன் அப்படின்னு சொன்னான். பழக்க தோஷத்தால அவன் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ பட் படிப்படியா பக்தியை எடுத்துட்டா அந்த கெட்டவன் கூட தீயவன் கூட வந்து மாறிடுறான். அதுக்கு நம்ம பல உதாரணங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ வால்மீகி, அதெல்லாம் பார்த்தோம், மிருகாரி அவரெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து அவதரிக்கிறார் இல்லையா? சில பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, ஏன் கடவுள் வந்து இந்த அழுக்கா இருக்கிற இந்த உலகத்துக்கு வரணும்னா நம்மளை ரட்சிக்கிறதுக்கோசம் தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எப்படி இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா துறக்கும் போது ஆத்மா வந்து வேற உடம்புக்கு போகும் இல்லையா? ஸோ ஆத்மா வந்து அழிவு இல்லாதது. இந்த உடம்புக்கு தான் மாற்றங்கள் இருக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த உடம்புல வந்து மாற்றங்கள் ஆயிட்டே இருக்குன்றத பார்த்தோம். குழந்தை முதல் அந்த வயசான வரை என்ன ஆகுதுன்றத பார்த்தோம். ஸோ இத பார்த்து தன்னை உணர்ந்த ஆத்மா வந்து இத பார்த்துட்டு ஆச்சரியப்பட மாட்டான். இதை ஏத்துப்பான் அவன் கேஷுவலா. ஓகேவா? ஸோ அந்த பக்குவம் வரணும். அப்புறம் பத்ம புராணத்துல நேத்து என்ன சொன்னாங்க, 84 லட்ச ஜீவராசிகளா பிறந்து பிறந்து சுழண்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க இல்லையா? அதனாலதான் கிருஷ்ணர் வந்து இந்த பகவத்கீதை என்ற ஏன்ஷியன்ட் சயின்ஸை வந்து நமக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் இருக்கிறேன், சர்வ பூதானாம் ஈஸ்வரக சர்வ பூதானாம் அப்படின்றத பார்த்தோம். ஸோ நமக்குள்ள ஒரு ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்குன்றத பார்த்தோம். அவருடைய லோகம் வந்து நித்தியமானது. அங்க வெளிச்சன்றதே தனியா தேவையில்லை. நம்ம வீட்டுலதான் வந்து சூரிய வெளிச்சம் வேணும், இல்லைன்னா கரண்ட் வேணும் இல்லையா? அவருடைய உலகத்துல வந்து இருட்டுன்றதே இல்லை. சரி, இருட்டுன்ற வார்த்தைக்கு நம்ம 2 விதமான பொருள் பார்த்தோம். இந்த பௌதிக உலகத்துல வந்து சூரியன் தேவை, வெளிச்சம் தேவை, அந்த ஒரு இருட்டு. இன்னொன்னு வந்து என்ன பார்த்தோம், ஆஹ் இருட்டாச்சா, இன்னொன்னு வந்து அஜ்ஞானம். நம்ம எல்லாம் வந்து அறியாமல் இருக்கோம் இல்லையா? அது நம்மளுடைய உண்மையான நிலை என்னன்றத தெரியாம இருக்கிறது அறியாமை இல்லையா? அதுக்கு பிறகு நம்ம என்ன உறவு வச்சிருக்கோம் கடவுள்கிட்ட, அது எப்படி எடுத்துட்டு போகணுன்றத தெரியாம இருக்கிறது அறியாமைன்னு சொன்னோம் இல்லையா? சோ இந்த உலகத்துல இந்த மாடர்ன் சிவிலைஸ்ல ஒரு குறைபாடு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்படி இந்த மனிதன் வந்து விலங்கு வந்து பொதுவா என்ன செய்யுது, சாப்பிடு, தூங்குது, இனவிருத்தி செய்து, தன்னை தற்காக்குது. இந்த 4 வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப பாடாப்படுத்தி தன்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிறான் இல்லையா? இதுதான் வந்து அவனுடைய குறைபாடு. ஓகேவா? அவன் வந்து எப்படி வாழணும், சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் இல்லையா? எவ்வளவு அளவுக்கு குறைச்சு வாழ்ந்து குறைந்து நிறைய வாழணும்னு சொல்லுவாங்க இல்லையா? தேவைகளை வந்து எவ்வளவு அளவுக்கு வேணுமோ அவ்வளவு அளவுக்கு தான் வச்சுக்கணும் இல்லையா? சோ நம்ம வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன வீடு, பெரிய பங்களா தேவையில்லை. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ சிம்பிளா வாழ்ந்துட்டு கிருஷ்ணர் மேல பக்தி பண்ணிட்டு நம்ம பர்பஸ் இங்க என்ன வந்திருக்கிறது, திரும்பி போறதுக்கு இல்லையா? நித்தியமான லோகத்துக்கு திரும்பி போகணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். அதுல முதல் நிலையான ஸ்ரவணத்தை வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்றார். ஓகேவா? சோ அதை எப்படி பண்ணணும்னா அட்டென்டிவா பண்ணணும், ராப்ட் அட்டென்ஷன். அவ்வளவு அளவுக்கு கேர்ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு கேக்குறார். அப்புறம் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருந்த குரு கிட்ட இருந்து தான் கேட்கணும். எப்படி கேட்கணும், பொறுமையா, ஐ மீன் சம்மிசிவ்லி. ஓகேவா? அடிபணிந்து கேட்கணும் அவர் கையிலன்றத நேத்து பார்த்தோம்.
ஓகே. அப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபு ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட்ல வந்து மகாமந்திரம் ஜபம் பண்ணிட்டே போனார், கீர்த்தனம் பண்ணிட்டே போனாங்க. அங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகள் எல்லாம் சேர்ந்து அவரோட டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தோம். அப்பன்னா அதுல இருந்து நம்ம என்ன டேக் ஹோம் மெசேஜ் எடுக்கணும்னா, அவர் எவ்வளவு அளவுக்கு பியூரா பரிசுத்தமா அந்த நாம ஜபத்தை பண்ணியிருக்காரு இல்லையா? எவ்வளவு அளவுக்கு பரிசுத்தமா பண்ணியிருந்த அந்த விலங்குகள்ல இருக்கக்கூடிய ஜீவாத்மா வந்து ஆக்டிவேட் ஆயிட்டு அந்த சங்கீர்த்தனத்துல வந்து பார்ட்டிசிபேட் ஆயிருக்கும். இதை நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இல்லையா? அந்த குவாலிட்டியை நம்ம எடுத்துட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சோ நம்ம நாம ஜபம் பண்றோம். எப்படி பண்ணுவோம்? அச்சச்சோ நான் உறுதிமொழி எடுத்துட்டேன், அதனால பண்ணணும், இத்தனை ரவுண்ட் பண்ணணும்னு கடகடான்னு பண்ணுவோம் இல்லையா? மனசு அங்க ஓடும், இங்க ஓடும். அப்பதான் வந்து மனசு ரொம்ப ஸ்மார்ட்டா மறந்து இருக்கக்கூடிய எண்ணங்கள் கூட அப்பதான் முளைச்சி வரும் இல்லையா? சோ இந்த சாண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா 3 நிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து நாம அபராத, நாம பாஷ், சுத்த நாமம். சுத்த நாமம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரிசுத்தமானது. கடவுளை கிருஷ்ணரை வச்சா வேற ஒண்ணுமே இல்லைங்க. மைண்ட் பாடி எல்லாம் சாண்டிங் எல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கும். நாம அபராதம்னா நம்ம வந்து ஆரம்ப நிலை பக்தர்கள் இல்லையா? நம்ம பண்றோம் பாருங்க. நம்ம நாம ஜெபம் பண்ணிட்டே இருப்போம், எதையோ யோசிச்சுட்டு இருப்போம். அடுத்த வேலைக்கு என்ன சமைக்கிறது அதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அது நாம அபராதம். அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நாம பாஷ். ஓகே. அதுக்குன்னா ரொம்ப உன்னதமானது, உயர்ந்த நிலை வந்து சுத்தனாம். சோ நம்ம இதுல வந்து சேஞ்ச் ஆகணும். எப்படி சைத்தன்ய மகாபிரபு பியூரா ஸ்டாண்ட் பண்ணாரு இல்லையா? அது மாதிரி பண்றதுக்கு நம்ம பழகிக்கலாம். சரிங்களா? ஓகே. சோ நம்ம இன்னைக்கோட அத்தியாயத்துக்குள்ள போலாம். இதனுடைய அத்தியாயம் தலைப்பு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை எல்லா இடத்துல பார்க்கணும். அப்புறம் வந்து எல்லாத்துலயும் அவரு பார்க்கணும். கிருஷ்ண ஓகே. எவ்ரிவேர் அண்ட் ஆல்வேஸ், எப்பொழுதும். ஓகேவா? சோ கிருஷ்ணரை எல்லா இடத்துலயும் பார்க்கணும், எப்பொழுதும் அவரை பார்க்கணும். அது எப்படி பார்க்கணுன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. சோ இங்க பிரபுபாதர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்திலேயே வந்து ஒரு கேள்வியை போட்டார். கிருஷ்ணர் உணர்வை எப்போ எப்படி வந்து நம்ம அறிஞ்சிக்கிறது, அதுதான் கேள்வி. இல்லைன்னா எப்படி அதை வந்து இன்வோக் பண்றது? இது வந்து நடைமுறை வாழ்க்கையில ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்கும். ஓகேவா? அப்போன்னா நான் கிருஷ்ண உணருக்கு போனோன்னே என் வீட்டு வேலையெல்லாம் நிறுத்திட்டு நான் போனோமா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்போம் இல்லையா? நம்ம எல்லாம் திறமைசாலிங்க இல்லையா? நம்ம மனிதர்கள் என்ன சொல்லுவாங்க? சரிப்பா நீ கிருஷ்ண உணர்வுன்னு சொன்ன, நான் என் வீட்டுல செஞ்சுட்டு இருக்க வேலை, ஆபீஸ்க்கு போயிட்டு செய்யற வேலை எல்லாத்தையும் விட்டுணுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க இல்லையா? எல்லாருக்குமே தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஒரு தொழில் இருக்கும் இல்லையா? தொழில் இருந்தாதான் நம்ம வாழ்க்கை வண்டி போகும் இல்லையா? அதனால அந்த தொழில் செஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சந்தோஷமா இருப்போம், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நம்ம கம்யூனிட்டி சந்தோஷமா இருக்கும், நம்மளுடைய குடு நேஷன் ஓகேவா, கண்ட்ரி வந்து நல்லா இருக்கும் இல்லையா? சோ நம்ம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நான் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் நம்ம வண்டி ஓடுதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? இந்த குடும்பத்தை நான் வந்து மெயின்டைன் பண்ணணும்னா கண்டிப்பா நான் ஒரு வேலைக்கு போய் தான் ஆகணும் இல்லையா? அது கரெக்ட் இல்லையா? அந்த கடமையை வந்து எப்படி செய்யணும்? கரெக்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்ட். நான் வந்து கடமையை செய்யணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அந்த கடமையை எப்படி செய்யணும்? இது 2வது கேள்வி. ஓகேவா? அந்த கடமையை வந்து முறையாக செய்யணும். எப்படி? கிருஷ்ணரை திருப்திப்படுத்துதா அதை பார்க்கணும். அப்படி திருப்திப்படுத்தலைன்னா நம்ம செய்யறது வந்து வீண் வீண் செயல். ஓகேவா? நம்ம என்ன வேலை செஞ்சாலும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துதான்னு பார்க்கணும். நான் வேலைக்கு போறேன், சம்பாதிச்சுட்டு வரேன், அந்த காசை நான் என்ன பண்ணணும்? கிருஷ்ண சேவைக்கோசம் கொடுக்கணும் இல்லையா? நம்ம டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க, அதுக்கு டொனேட் பண்ணலாம். இல்ல ஏதாவது இப்போ வந்து நரசிம்ம ஜெயந்தி வருது இல்லையா? அதுக்கு ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம். இது மாதிரி நான் ஏதாவது பண்ணணும். அப்பதான் நான் வந்து என்ன பண்றேன்? கடமையை சரி செய்யறேன். இது மாதிரி ஒவ்வொரு கிரகஸ்தர்களும் நம்ம கிருஷ்ணருக்கோசம் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் இல்லையா? நம்ம டெம்பிள் இருக்கிறதுனால நமக்கு இன்னைக்கு லிங்க் இருக்கு, நம்ம எல்லாம் கனெக்ட் பண்றோம், நம்ம கத்துக்கிறோம் இல்லைங்களா? கத்துக்கிறோம், ஆன்மீகல வந்து இம்ப்ரூவ் ஆகுறோம். சோ இதுதான் வந்து கடமையை கிருஷ்ணரை திருப்திப்படுத்தும் விதத்தில் செய்ய வேண்டும். ஓகேங்களா? சோ இன்கேஸ் நம்ம எல்லாருமே ஒரு நாள் எல்லாரும் ஒரு டைம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போகலாம். ஓகேங்களா? நம்ம மங்களூர் டெம்பிளுக்கே போயிட்டு கூட அங்க ஒரு 2-3 நாள் இருந்து சேவை செஞ்சுட்டு வரலாம்.
அதுக்கு சார்ஜ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அங்க டெம்பிள்ல போயிட்டு காலையில நம்மளே மங்களாரத்தி அட்டெண்ட் பண்ணலாம். டெம்பிள் கிளீன் பண்ணலாம். குக்கிங்க்கு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி கொடுக்கறதுக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ நம்மள எப்படியாவது ஒரு விதத்துல கிருஷ்ணருடைய சேவையில சம்மந்தப்படுத்திக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கரெக்டானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அது இல்லாம கிருஷ்ணரை திருப்திப்படுத்தாம என்னுடைய புலன்களுடைய திருப்திக்கோசம் நான் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து காமம். ஓகேங்களா? காமம்னா என்ன? ஒரு பொருள் மேல அதிக ஆசை இருந்தாதான் அது காமம். ஓகேவா? அது எதுக்கு பண்றாங்க? தன் புலனை திருப்தி பண்றாங்க. அதாவது நிறைய சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச விஷயமா இருந்தா நிறைய சாப்பிடுவாங்க. சில பேர் எனக்கு பிடிக்கும்ன்றதுனால அந்த ஹீரோயின் மூவியை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு புலன்களை திருப்தி பண்றதுக்குள்ள வந்து சில பேர் ஈடுபடுவாங்க. அதுதான் வந்து காமம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கோசம் ஒருத்தன் உழைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றார். இந்த கோட்பாடு வந்துதான் பகவத்கீதையில நமக்கு கிருஷ்ணர் சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? எந்த வேலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வை வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ இங்க நமக்கு பிரபுபாதா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கிருஷ்ணர் அர்ஜுனன் இருக்கார். அர்ஜுனன் வந்து என்ன? சத்திரியன். அவனுடைய தர்மம் பாத்தீங்கன்னா சத்திரிய தர்மம், சண்டை போடணும். அவர் வாக்குவாதம் பண்றது எப்படி பாத்தீங்கன்னா குல தர்மம். அவனுக்கு 2 தர்மம் இருக்கு. ஒண்ணு சத்திரிய தர்மம், இன்னொன்னு குல தர்மம். இங்க வந்து அவர் புத்திசாலித்தனமா குல தர்மத்தை பேசுறார். ஓகே, நான் ஸ்மார்ட்டா பேசி கிருஷ்ணரை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? பாரு கிருஷ்ணா, எதிர்க்க நிக்கிறவங்க எல்லாம் என்னுடைய மூத்தவங்க. ஓகேவா? என் தாத்தா, குருமார்கள், உறவினர்கள். இவங்க வந்து நான் சாகடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் வந்து எப்படி முன்னேறும்? தேவையில்லாத மக்கள்கள்லாம் வருவாங்க, வேண்டான்னு அப்படின்னு சொல்லிட்டு குல தர்மத்தை வச்சு முன்னா பேசுறாரு. பட் பரமாத்மா என்ன பண்றாரு? அவருக்கு தெரியும் இல்லையா தர்மம் எது அதர்மம் எதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஆத்ம ஞானத்தை போதிக்கிறார். இவர் மறுக்கிறார் அவருடைய செயலை செய்யறதுக்கு. பட் அவர் வந்து கன்வின்ஸ் பண்றார். ஆத்ம ஞானத்தை கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு? தன்னுடைய தொழிலை செய்ய ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன ட்ரை பண்றார் பாருங்க. அர்ஜுனன் கூட இந்த பண்பு இருக்கு. தன்னுடைய சொந்த புலன்களை திருப்திப்படுத்துவதற்கோசம் இப்படி எல்லாம் பேசுறார். குல தர்மத்தை கான்செப்ட் வச்சு நான் வேதம் எல்லாம் படிச்சிருக்கேன்ப்பா, எனக்கும் நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட வந்து அவர் பேசுறார். சரி நீ பேசுறா ராஜான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு அவரும் கேட்டுக்கிட்டார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானம் கொடுத்த உடனே அவருக்கு என்ன புரிஞ்சிச்சு? சரி சரி, நான் வந்து என்னுடைய தொழிலான சத்திரிய தர்மத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அவர் எதத்தை மாத்திக்கிட்டாரு? தன்னுடைய மனநிலையை மாத்திக்கிட்டார். தொழிலை மாத்திக்கல. ஞாபகம் வச்சுக்கணும், தொழிலை மாத்திக்கல. அவர் சத்திரிய தர்மம் சண்டை போட்டாரு. கடவுளின் கிருபையால் அனுகிரகத்தால் அவருக்கு வந்து ராஜ்யம் கிடைச்சிச்சு இல்லையா? அது மாதிரி அவர் நம்மளும் எதை மாத்திக்கணும்? நம்மளுடைய நினைவை, நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை தான் மாற்றணும் தவிர நம்ம தொழிலை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கேள்வி அதுதானே இருந்துச்சு இந்த சாப்டர் ஆரம்பத்துல. கிருஷ்ண உணர்வு எவ்வாறு அழைப்பது? அப்போ வந்து நம்ம வேலையெல்லாம் நிறுத்திடணுமா, வேண்டுமா, அப்படி எல்லாத்தையும் விட்டு விலகணுமா? அப்படி எல்லாம் இல்ல. நீ வந்து என்ன பண்ண, உன்னுடைய தர்மம் தொழில் என்னவோ அதை பண்ணு. பட் உன்னைய கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை மாத்திரம் என்ன பண்ணு, கிருஷ்ணர் மேல வச்சிருன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஏன்னா இயற்கையாவே வந்து நமக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே அவருடைய ஒரு பகுதி அளவு இல்லையா? அதனால அவரை தான் சார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம ஜீவாத்மாக்கள் ஆத்மாவை சார்ந்து இருக்கிறதுன்ற புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதாவது நம்ம உடம்பு இருக்கு, நம்ம உடல்ல வந்து பல அங்கங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு கை. இந்த கை வந்து பாத்தீங்கன்னா நமக்கோசம் பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே வேற ஒருத்தவங்களுக்கு சேவை செய்யணும்னா என்ன பண்ணும்? திட்டிக்கிட்டே செய்யும். கஷ்டமா செய்யும், திட்டிக்கிட்டே செய்யும். அது மாதிரி இந்த ஆத்மா இருக்குல்ல, யாருக்கு செஞ்சு அது வந்து ஹாப்பியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும்னு பாத்தீங்கன்னா பரம புருஷ பகவானுக்கு வந்து சேவை செஞ்சு அது இயற்கையாவே சந்தோஷமா இருக்கு. அததான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வீட்டுல வருஷ கணக்குல வாழ்ந்துட்டு அவங்களுக்கு இது பிடிக்கும்னு சொல்லிட்டு செஞ்சு வைப்போம். இருந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க? ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அங்க அந்த உறவுல பாத்தீங்கன்னா
வெறுப்பு தான் வரும். நம்ம விருப்பத்தோட செஞ்சா கூட அவங்களுக்கு அது ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணி அதுல வெறுப்புல முடியும் இல்லையா? அதனால நம்ம நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற உறவுல கூட கிருஷ்ணரை மையமா வச்சுக்கணும். ஸோ கிருஷ்ணருக்கோசம் நம்ம சேவை செஞ்சா இயற்கையா சந்தோஷமா இருப்போம். ஓகேவா? ஸோ இங்க ஒரு ஸ்லோகம் இருக்கு, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ममैवाक्तो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षादि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சுயம்னா என்ன? நம்ம இத்தனை நாள் சுய என்ற வார்த்தைக்கு என்ன நினைச்சிருக்கோம், நான், என்னுடையதுன்றது பொருள். பட் ஆக்சுவலி சுயம் என்ற உண்மையான பொருளுக்கு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். ஓகே, சுயம்னாவே என்ன, கிருஷ்ணர். அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த உலகம் வந்து நம்ம பௌதீக உலகம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்களா நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பௌதீக உலகத்துல வந்து 3 குணங்கள் இருக்கு, அதுதான் மாயை. அதனால எல்லாரும் கவரப்பட்டிருக்கோம். ஓகே, சோ இதனால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம இங்க சண்டை போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த புலன்களோட சண்டை போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்ணை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், டிவிக்கும் யூடியூபுக்கு எதையோ பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு இல்லையா? அப்புறம் வந்து நாக்கை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? மூக்கு, கண்ணு, காது, இது மாதிரி 5 புலன்கள், ஸ்பெஷல் சென்ஸ். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனசு. இந்த 6 புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு வந்து ரொம்ப இந்த மனிதன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இது எதனால? மாயைனால. இந்த மாயையை வந்து அவன் அறியாமைனால இந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றார். சரி, இவன் இங்க என்ன தெரிஞ்சுக்கணும், சிம்பிளா நான் வந்து கிருஷ்ணனுடைய சேவகன் தெரிஞ்சுட்டா இந்த பிரச்சனையே இருக்காது, இந்த சண்டையே இருக்காது. அவனுக்கும் அவன் புலன்களுக்கு இருக்கக்கூடிய போராட்டம் வந்து குறைஞ்சிடும் இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டெப்பை எப்படி கிராஸ் பண்ணணும்னா, சுயம் கிருஷ்ணர், நான் கிருஷ்ண சேவகன்றத வச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஜீவாத்மாக்களுக்கு வந்து இந்த கஷ்டம் ஏன் வருது? அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமா இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட், அதாவது யார்கிட்ட இருந்து, இந்த ஜீவன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட இருக்க தொடர்பை வந்து வெட்டி விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க. ஓகேவா? அதனாலதான் எல்லாரும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மறுபடியும் என்ன பண்ணணும், அதை வந்து இணைச்சுக்கணும், நம்மள வந்து கிருஷ்ணரோட நம்ம இணைக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், ஒரு ஸ்டோரி. அதாவது இந்த ஸ்னோ, ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். ஸ்னோ எல்லாம் இருக்கும் இல்ல மாதாஜி, பனி எல்லாம் விழும் இல்லையா? பனி விழிய இடத்துல வந்து இந்த விலங்குகள்லாம் இருக்கும் இல்லையா? அது நிறைய பனி வரும்போது என்ன ஆகுன்னா, அந்த முற்கள் இருக்கக்கூடிய முயல் மாதிரி ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி, பேரு சொல்லுவோம், ஏதோ ஒரு விலங்கு. ஓகேங்களா? அது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பனி பெரிய பெய்யறதுனால அங்க வந்து ரொம்ப குளிர் ஆகுது. அதனால என்ன பண்ணுது, அந்த விலங்குகள் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதனோட உடம்புல எல்லாம் வந்து முள்ளுக்கள் இருக்கு. சோ ஒரு அனிமல் இன்னொரு விலங்கு பக்கத்துல உட்கார்றதுனால இதன் உடம்புல இருக்கக்கூடிய முள்ளு அதுக்கு குத்துது, இதுல இருக்கிற முள்ளு இதுக்கு குத்துது. ஓகேங்களா? அதனால வலிக்குது, ரத்தம் வருது. நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. சோ அந்த பொறுத்துட்டு இருந்ததுனால அந்த வெப்பத்தால வந்து என்ன ஆச்சு, அவங்க உயிரோடு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சில பேர் அச்சச்சோ எனக்கு இது ரொம்ப வலிக்குது, நான் எல்லாம் வந்து கிரேட், நான் போறேன்னு சொல்லிட்டு தனியா போனாங்க. தனியா போன அந்த விலங்கு என்ன ஆச்சுன்னா, டைம் ஆக ஆக குளிர் ஜாஸ்தி ஆச்சு. அப்ப என்ன ஆச்சு, அந்த குளிர்னால தாங்கிக்கவே முடியல. கடைசியில அந்த பனி குளிர்ச்சினால உறைஞ்சு இறந்து போயிட்டாங்க. சோ அது மாதிரி நம்ம வந்து யாரோட சம்மதப்படணும் அன்றதை புரிஞ்சுக்கணும். நம்ம பக்தர் கிருஷ்ணர் சங்கத்தோட இருக்கணும். ஓகேங்களா? கிருஷ்ணர் தான் என்னுடைய பரம புருஷ பகவான்றதை தெரிஞ்சுக்கணும். பக்தர்களுடைய சங்கத்தோட நம்ம இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம பக்தியில முன்னேறுவோம். ஓகேங்களா? இது ஒரு தூண்டுதல் மாதிரி நமக்கு. ஓகேவா? சோ நம்ம சுதந்திரமா வாழ்றதுக்கு முயற்சிக்கிறோம். இந்த உறவை துண்டிச்சு வச்சுட்டு இங்க வந்து நம்ம சுதந்திரமா வாழ்றோம்னு நினைக்கிறோம். பட் அது சாத்தியமாகுதான்னு சாத்தியமே இல்லை. நம்ம கூட நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில பிளான் பண்றோம். எல்லா பிளான் பண்ணதும் பல நேரத்துல பாத்தீங்கன்னா எப்படியோ முடிஞ்சிருக்கும். பட் அதை ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ இதை வந்து இயற்கையின் விதி. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை யார் மேல சார்ந்து இருக்கோம், நம்ம இன்டிபெண்டன்ட். நம்ம நினைச்சிருக்கோம் நான் சுதந்திரமானவன் சொல்லிட்டு. பட் கிருஷ்ணரை மேல வந்துதான் நம்ம எல்லாரும் சார்ந்து இருக்கணும். சார்ந்து இல்லாததுனால பல துயரங்களை நம்ம அனுபவிக்கிறோம். எப்படி வந்து நம்ம இந்த உலகத்துல வாழும்போது ஒரு அரசாங்கம் வந்து விதிமுறை எடுத்துட்டு வருது,
அதாவது நீ வந்து இத்தனை நாளுக்குள்ள இபி பில்லு வாட்டர் பில்லு கட்டலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து துண்டிச்சிடுறான். சிக்னல் டிராஃபிக் சிக்னலை மீறி போனேன்னா உனக்கு ஃபைன் ஆக்குறான். அது மாதிரி இங்க இருக்கும்போது என்ன பண்றோம், இங்க இருக்க கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? நம்மளால சுதந்திரமா இருக்க முடியாது. நான் சம்பாதிக்க என் வீடுன்னு சொன்னா நம்ம விடுவாங்களா? விட மாட்டாங்க தானே? அது மாதிரிதான் கடவுளால நம்ம படைக்கப்பட்டோம். பட் வந்து நம்ம இத வந்து மறந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? சோ இதனால நம்ம எது கீழே இருக்கிறோம், மாயைக்குள்ள இருக்கிறோம். ஓகேவா? நம்ம நினைச்சுக்கிறோம் எனக்குன்னு ஒரு தனியா சமுதாயம் இருக்கு, தேசியம், உலகளாவிய ரீதியில வந்து நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஐக்கிய நாடு சபை அமைதியை எடுத்துட்டு வர நிலவணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. அமைதியை எடுத்துட்டு வர முடியுதா? இல்ல தானே? ஏன் அவங்க ஃபெயிலியர் ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க கிருஷ்ணரை மையமா வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த ஐக்கிய நாடு சபைகள்லாம் தேவையே இல்லை இல்லையா? நம்ம குடும்பத்திலே வந்து நம்ம கிருஷ்ணரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற 4-5 பேர் வந்து சந்தோஷமா இருப்போம். இல்லைன்னா நமக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனைகளோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இதை புரிஞ்சுக்கணும். சோ அங்க வந்து நடுவுல யாரை எடுத்துட்டு வரணும், கிருஷ்ணரை எடுத்துட்டு வரணும். அதை தெரியாம இந்த உலகளாவிய மக்கள் வந்து ஓ அமைதி அமைதின்னு சொல்லிட்டு சும்மா போராடிட்டு இருக்காங்க என்றது சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்போ ஒரு ஸ்லோகம் இருக்கு மாதாஜி, யாராவது பாடிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. யாஸ்தாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுனா ந தத் அஸ்வினாயத் ஸ்யான் மாயா பூதம் காரச்சாரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட, பாரு அர்ஜுனா, நான் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்களுக்கும் வந்து விதையா இருக்கேன். அந்த சீட் கிவிங் ஃபாதர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நான் இல்லாம அசைவனமும் இல்லை அசையறதும் இல்லை, எல்லா உயிரினமும் என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு, எல்லாத்துக்கும் தோற்றமும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம பிரம்ம சங்கீதையில படிக்கிறோம் இல்லைங்களா? அதாவது ஆதியே ஆதியா இருந்தார் இல்லைங்களா? பரமபுருஷன் வந்து ஆதி பகவானா இருந்தாருன்றதை பாக்குறோம். ஆனா உண்மையா வந்து உரிமையாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து உரிமையாளர் இல்லையா? ஏன்னா அவர் தான் வந்து விதை கொடுத்திருக்காரு. விதை போட்டாதான் மரம் வரும் இல்லையா? மரம் வந்தாதான் பழங்கள் கனிகள் வரும். அது மாதிரி இது யார் கொடுத்தாரு இந்த விதை? விதை வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான் கொடுத்தாரு. ஓகேவா? இந்த விதை என்ற வார்த்தை அவர் தான் விதை அளிக்கும் தந்தை. அப்போ அவர் விதை அளிச்சதுனால அவர் தான் இந்த எல்லா தேசத்துக்கும் சரி எல்லா அண்டங்களுக்கும் அவர் தான் உண்மையான உரிமையாளர் இல்லையா? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அனுபவிக்கப்பவர் இல்லையா? நம்ம போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம்னு ஒரு ஸ்லோகம் படிக்கிறோம். அதாவது எல்லாத்தையும் அனுபவிக்கிற அவர் தான் யக்ன புருஷா யோகேஸ்வரான்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நலம் விரும்பி அவர் தான் எல்லாருடைய உயிரினங்களுக்கு உற்ற நண்பன் அவர் தான் இல்லையா? சோ அதனால இவரு இங்க நமக்கு தந்தையா இருக்காரு. நம்ம எல்லாருக்கும் அவர் தான் தந்தையா இருக்காரு. பட் நம்ம என்ன நினைச்சிருக்கோம், அவர் தான் படைச்சார் அதனால அவர் உரிமையாளர். பட் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இல்லப்பா இந்த வீட்டுக்கு நான் தான் சொந்தக்காரன்னு சொல்லிட்டு நம்ம தவறா ஒரு கருத்து வச்சிருக்கிறோம். ஓகே, இது எப்படி சாத்தியமா? இந்த வீடு பட்டா என் மேல தானே இருக்கு, இந்த கார் என் பேர்ல தானே இருக்கு, நான் தானே உரிமையாளர் அப்படின்னு நம்ம பேசுவோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்த நான் இப்ப வாங்கினேன், இதுக்கு முன்னாடி யார் கையில இருந்துச்சு? வேற ஒருத்தர் பேர்ல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் பேர்ல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இப்படி போயிட்டே இருந்தா வேற ஒருத்தர் பேர்ல இருந்து மாறிட்டே இருக்கு. சோ இப்ப வந்து ஆரம்பிச்சது யாரு? இதெல்லாம் படைச்ச சிருஷ்டிகர்த்தா யாரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? புருஷ அவதாரமா வந்து எல்லா விஷயத்தையும் அவர் தான் படைச்சார் இல்லையா? புருஷ அவதாரம் 3 பெயர்கள் யாராவது சொல்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்றீங்களா? நான் ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு தெரியும் சைத்தன்யர் அவதாரம். இல்ல மாதாஜி, புருஷ அவதாரம்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் இருக்கு தெரியும். நான் சொல்றேன் உங்களுக்கு. காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு,
ஷீரோதக சாயி. கார்போதயம் சீருதய அதுதான் கிருஷ்ணா அதுதான் மத்தது. இவங்க 3 பேர் தான் வந்து புருஷ அவதாரங்கள். இந்த கார்ணோதகசாயி விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா சாட்சாத் மகாவிஷ்ணு. அவர் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான மூலக்கூறுகள் எல்லாத்தையும் அவர் வந்து தன்னுடைய பார்வையினாலே கிரியேட் பண்றார். ஓகேங்களா? மகத்தத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். ஓகேவா? சோ அப்ப பேசிக்கலா இப்ப இதெல்லாம் படைச்சது யாரு? யார் உரிமையாளர் நிஜமா சொல்லுங்க பாக்கலாம். கிருஷ்ணர் தாங்க மாதா. கிருஷ்ணர் இல்லையா? பட் நம்ம இந்த நிலத்தை ஒரு துண்டு நிலத்தை பட்டா எழுதிட்டு நான் தான் உரிமையாளர்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அது தவறு இல்லையா? சோ இதுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோசம் பிரபுபாத ஒரு உதாரணம் இங்க கொடுக்குறாரு. ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அன்னைக்கு வந்து நிறைய லாபம் வந்துச்சு. ஓகேவா? அந்த லாபம் வந்த உடனே அவர் என்ன பண்றாரு? எடுத்துட்டு வீட்டுக்கு போறாரா, அங்க இருக்கிற அந்த ஓனருக்கு கொடுத்துட்டு போறாரா? பதில் சொல்லணும் நீங்க. எடுத்துட்டு வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவார். மாதாஜி ஓனர் கொடுத்துருக்காரு. ஓனர் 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 கிட்ட ஓனர் கொடுப்பாரு. ஓனர் கிட்ட கொடுத்தாதான் பிரச்சனை இல்லை, அதுதான் கரெக்ட். ஏன்னா அவர் தானே உரிமையாளர். நீங்க சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்து அனுபவிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் அவருக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஓகே ஓகே, உரிமையாளர் கிட்ட கொடுக்கணும். தான் வீட்டுல எடுத்துட்டு வந்து தான் அனுபவிக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ பிரச்சனை ஆரம்பிக்குது. ஓகேவா? பிரச்சனை ஆரம்பிக்குது. சோ அவன் வந்து என்ன பண்றாங்க இடத்துல காமத்தால வசப்பட்டு ஆசை அனுபவிக்கணும்ன்ற ஒரு ஆசையினால எடுத்துட்டு வந்தா அவனை ஓனர் சும்மா விடுவாரா? இல்லையா? அந்த கேஸ் அவரு ஒர்க் பண்ணதுக்காக தானே அவங்க கொடுக்குறாங்க மாதாஜி. அவர் கொடுக்கல மாதாஜி. நான் என்ன சொன்னேன், அன்னைக்கு வேலை செய்யறாரு. அன்னைக்கு வந்து அந்த வியாபாரத்துல ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறாரு. அன்னைக்கு அந்த இடத்துல நிறைய லாபம் வருது. அந்த லாபத்தை எங்க எடுத்துட்டு வருவாரா? கொடுத்துட்டு அப்ப வருவாரு. அதுக்கு அந்த ஓனருக்கு தான் சொந்தமா. ஓகே மாதாஜி, கரெக்ட். அது மாதிரி நம்ம காமத்தால ஈடுபட்டிருக்கோம். ஆனா நம்ம கிட்ட இருக்குது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிஜமா நம்ம விடுதலை ஆகுறோம். அந்த பற்றுன்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க, அதெல்லாம் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ அந்த கையில இருக்கும்போது அவன் காசு, நீ இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்க, எனதுன்னு நினைச்சு அவன் வந்து அவன் வந்து பிரச்சனைக்குள்ள இருக்கான். அது மாதிரி நம்ம வச்சுட்டு இருக்கிறது எல்லா திங்ஸ் நான் சம்பாரிச்சு என் கையில காசு இருக்குன்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ, அப்ப வந்து அவன் மாயைக்குள்ள இருக்கிறான். சோ அவனுடைய மனோநிலை மாறணும். என் கையில இருக்குப்பா, இது கிருஷ்ணருடைய செயலப்பா, அவருடைய கருணையால எனக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்னு நினைச்சா அவன் சரியான வழியில இருக்கான். ஓகேங்களா? மாதாஜி அப்பயே யாரோ ஸ்லோகம் வாசிக்கணும்னு சொன்னீங்களே, படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। ईशावास्यम् इदं सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन भुञ्जिता मा कृतः कस्यस्मिद्दानं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து பாத்தீங்கன்னா ஈஷா உபநிஷத்துல இருந்து மேற்கோள் காட்டியிருக்காரு பிரபுபாதா. அதாவது ஈஷா வாசியம், இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள், உயிர் உள்ளவை உயிரற்றவை எல்லாம் பாத்தீங்கன்னா கடவுளால வந்து உருவாக்கப்பட்டது, காக்கப்படுகிறது. எல்லாமே அவருக்கு தான் சொந்தம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நம்மளுடைய உரிமை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாத்திரம் நமக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கியிருப்பாங்கல்ல, அதை மாத்திரம் எடுத்துட்டு நம்ம வாழ்ந்துட்டு வந்தா பிரச்சனை இல்லை. வேற ஒருத்தவங்கள்தான் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோ, அப்ப வந்து என்ன ஆகுது? பிரச்சனை ஆரம்பிக்குது. சோ இங்க வந்து இதுக்கு வந்து நம்ம இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு, ஒரு மனுஷன் வந்து ஒரு இடத்துல வந்து தானிய பைய வந்து மூட்டை மூட்டையா போடுறான். ஓகேவா? யாருக்கு யார் யார் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். பறவைகள் இருக்கு, அது என்ன பண்ணும்? சொல்லுங்க மாதாஜி, பிரபுஜி. ஒரு வெட்ட வெளியில வந்து தானியங்களை மூட்டை மூட்டையா போட்டாங்க. பறவைகள் இருக்கு, மனுஷங்க இருக்கு, எல்லா உயிரினங்களும் அங்க இருக்கு. யார் யார் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? பறவைகள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடும். பறவைகள் சாப்பிடும். குத்தி கித்தி எல்லாத்தையும் கிழிச்சு எல்லாம் பண்ணிடும். சரி. பறவைகள் எல்லாம் சாப்பிடும். ஏமாந்தா மனுஷன் திருடுவான், அவ்வளவுதான். சோ என்ன பண்ணுவான்? தனக்கு அது பறவைகள் வந்து எவ்வளவு தேவையோ அது வயிறு ஃபுல்லா அங்க சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால கேரி பேக் இல்ல, எந்த பேக்கும் இல்ல எடுத்துட்டு போறதுக்கு.
இல்லையா? ஆனா மனுஷன் என்ன பண்ணுவான்? தனக்கு மிஞ்சியக்கு அதிகமாவே எடுத்துட்டு வருவான். அது வந்து தவறு இல்லையா? அதுதான் அவர் சொல்றார். உனக்குன்னு ஒதுக்கிட்டப்பட்ட பொருளை அளவுக்கு மாத்திரம் நீ எடுத்துக்கோ, வேறுடைய விஷயத்துக்கு வந்து நீ ஆசைப்படாத அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அங்க ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனை ஆகுது. சோ நமக்கு இது எவ்வளவு சொந்தமோ அவ்வளவு மாத்திரம் நம்ம எடுத்துக்கணும். ஓகே. சோ இந்த ஈஷாவாசிய உணர்வு வந்து அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகுது? எவ்ரிதிங் பிலாங்ஸ் டு கிருஷ்ணா. அந்த உணர்வு வந்துடுது. ஒருத்தன் இதை புரிஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே கிருஷ்ணருக்கு சொந்தமானது, தனித்தனியானது அல்ல. வந்து பாத்தீங்கன்னா நான் தனி மனிதன், இந்த தேசிய அளவு அப்படி எல்லாம் தேவையே இல்லை. இது தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண மனித அளவில் சரி, தேசிய அளவில், அப்புறம் வந்து அந்த யூனிவர்ஸ் லெவல்ல கூட நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது, அமைதி இருக்கும் இல்ல. இது எல்லாம் கிருஷ்ணருக்கு சொந்தமான போது அப்போ வந்து போட்டி பொறாமையே இருக்காது இல்லையா? அப்ப எல்லா இடத்துலயும் வந்து என்ன இருக்குது? தன்னலமற்ற அமைதி நிலவும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஓகே. சோ இவன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்? தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும், நான் உழைச்சாதான் வந்து இந்த என்ன வீட்டையும் நாட்டையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறான். அது வந்து தவறான கருத்து, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. பட் அதை வந்து கிருஷ்ணர் நம்மளுடைய எல்லாருடைய நண்பன். ஓகே. நாம், நமது தேசம், கிரகம் சொல்லிட்டு நமக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு யார் பண்றா? கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவன் வந்து பண்ணுவான். கிருஷ்ணர் தான் நம்மளுடைய உண்மையான நண்பன். ஓகேங்களா? சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மாறணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு நம்ம குடும்பத்துல இருக்கவங்கள மாத்தணும். ஓகே. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சக்சஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க சொல்றார். துரதிருஷ்டவசமாக நம்ம இதுல வந்து வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொல்றார் இல்ல. ஓகே. சோ உண்மையான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஓகே. பிரச்சனை இல்லாத விஷயத்த வந்து பெரிய பிரச்சனையா போட்டிருக்காங்க. சாப்பிடுறது, தூங்குறது, அதுதான் பெரிய விஷயமா நினைச்சிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரை உழைச்சிட்டு வராங்க இல்லையா? போய் வேலை செஞ்சுட்டு ஸ்டெயின் பண்ணிட்டு உடம்பு சரியில்லாம ஆறாங்க. சோ அதனால நீ நாய் கழுத மாதிரி எல்லாம் வேலை செய்யாத, எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சிம்பிளா வாழ்ந்துக்கோன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ இங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க பிரபுபாதா. ஒரு பெற்றோர் இருக்காங்க. ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைய வந்து கிருஷ்ண உணர்வுல எடுத்துட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியாப்பட்ட குழந்தைய பெத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு வந்து உன் குழந்தைய வந்து கிருஷ்ண உணர்வுல எடுத்துட்டு வந்து வளர்க்க தெரியல, அவன் வந்து அந்த கஷ்டமான பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து வெளியே எடுத்துட்டு வர்றதுக்கு உன்னால அவனுக்கு உதவ முடியலன்னு நீ குழந்தைய பெத்துக்காத அப்படின்னு சொல்றாரு. சோ அவனுக்கு அந்த கிருஷ்ண உணர்வை கொடுக்கணும்னு நீ வந்து அந்த நிலையில இருக்கணும்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அப்ப வந்து அவன் வந்து திடகாத்தமா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், கிருஷ்ண உணர்வுல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்ல. அப்ப வந்து நீ உன்னை விடுவிச்சுப்ப, அப்ப உன்னோட குடும்பத்தை நீ விடுவிப்ப அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஓகே. சோ அதனாலதான் வந்து கிரகஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம செக்ஸ் படிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அது கூட வேதங்கள்ல வந்து ரிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதனுடைய தேவை என்ன? கிருஷ்ண உணர்வு இல்ல, உணர்வு இருக்கக்கூடிய குழந்தைகளை ஈண்டெடுத்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். அப்பதான் இந்த சமுதாயம் பாத்தீங்கன்னா நல்லா வரும். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த பிரகலாதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும்போதே அந்த விஷயத்த கேட்டார். அதனால என்ன பண்ணாரு? அசுரகுல நண்பர்களை கூட கிருஷ்ணரை பத்தி சொல்லி கொடுக்குறார் இல்லையா? அதனாலதான் அவர் வந்து என்ன இன்சிஸ்ட் பண்ணிருக்காங்க? கிருஷ்ண கான்சியஸ் சைல்டு வந்து வேணும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கர்ப்பிணியா இருக்கவங்க வந்து இந்த வேதங்களை படிக்கணும், பகவத்கீதை புராணங்களை படிக்கணும்னு சொல்றாங்களே, இந்த ஒரு ரீசன் தான். அப்ப என்ன ஆகுது? அந்த குழந்தைக்கு வயிற்று இருக்கும்போதே இந்த கிருஷ்ண உணர்வை எடுத்துட்டு வராங்க. சோ அதனால உலகத்துக்கு வரும்போது அதனால பெரும் பிரச்சனை நடக்காது. ஓகேவா? ஓகே. அதுதான் இந்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. ஓகே. சோ அவன் கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், மாயை வந்து தொடவே தொடாது. இல்லைன்னு வச்சுக்கோ, எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ணும் மாயை. எப்படி வந்து கரோனா பேதமே இல்லாம எல்லா வயசினரும் இனத்தினரும் அட்டாக் ஆச்சு, அது மாதிரி மாயை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கு. எங்க வந்து போவாது? கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சவர்கிட்ட போகாது. சோ நம்ம சரணடையலாமா? அப்படியே உட்காந்துக்கலாமா? நம்ம இஷ்டத்துக்கு சுதந்திரமா இருக்கலாமா?
சரண்டர் ஆயிடும் மாதா கிருஷ்ணர். சரணடைஞ்சிடலாம் மாதாஜி. ஓகே, சூப்பர். சோ இந்த எப்படி வந்து ஒரு இடத்துல சூரியன் இருந்தா அங்க இருட்டு இருக்குமா வெளிச்சம் இருக்குமா? சூரியன் இருந்தா வெளிச்சம் இருக்கும். வெளிச்சம். வெளிச்சம் இருக்கும். அதே மாதிரி சூரியனை எதுக்கு கம்பேர் பண்றாங்கன்னா கிருஷ்ணருக்கு. சோ கிருஷ்ணர் இருந்தா அந்த இடம் மாத்திரம் வெளிச்சமா இருக்காது, அந்த இருதயத்துடைய அந்த ஆத்மா கூட வந்து பாத்தீங்கன்னா ஞானமயமாவும் ஆகும். ஓகேங்களா? சோ அதனால கிருஷ்ணரை நம்ம இருதயத்துல நம்ம வச்சுக்கணும். கிருஷ்ணர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அறியாமை தான் இருக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதாபாவ சமன்விதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. போன ஸ்லோகத்துல என்ன படிச்சோம்? நான் தான் விதைன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் தான் எல்லாத்துக்கும் மூல ஆதாரம். அது பௌதிக உலகமா இருக்கட்டும், ஆன்மீக லோகமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட தான் வெளியே வந்துச்சு. அந்த 3 அவதாரம் சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு அடுத்து இதை வந்து யார் முழுமையா புரிஞ்சுக்கிறோன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா ஞானிகள். ஓகேவா? அவன் என்ன பண்ணுவான்? என்னோட பக்தி தொண்டு பண்ணி என்ன வழிபடுவான். அப்படி வழிபடும் போது என்ன ஆகுறது? அவன் என்கிட்ட வந்து திரும்பி வருவான். ஓகேங்களா? சோ புரிஞ்சிட்ட பிறகு வழிபடுறான், அவன் வழிபட்டு அவரை வந்து முழுமையா ஏத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா புத்தகன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? பூத பாவ சமன்விதக. பூதக என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா கற்றறிந்தவர். ஓகே, ஒரு ஞானி அல்லது கற்றறிந்தவர்னு சொல்லிட்டு அதற்கு பொருள். சோ அவருடைய அறிகுறி கற்றறிந்தவர்னா அவருடைய அறிகுறி எப்படி இருக்கும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து முழு முதற் கடவுளா இருக்காரு, மூல காரணம் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அவரை வந்து எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். ஓகே, யார் இவன் வந்து புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து எல்லா இடத்துலயும் வந்து கிருஷ்ணரை பார்ப்பான் அப்படின்னு சொல்றான். சோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எது வந்து இப்போதைக்கு தலை நோக்கி மேல எடுத்து இருக்குன்னு பாத்தீங்கன்னா காம வாழ்க்கை இல்லையா? சோ இந்த அனைத்து உயிரினங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் விஷயத்துல ஈடுபட்டு இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தன் கேட்கலாம், இது எங்க இருந்துப்பா வந்துச்சுன்னு அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா மேல்லோகம். மேல்லோகத்துடைய பிம்பம் தான் இந்த கீழ்லோகம் இல்லையா? ஸ்பிரிச்சுவலோட வேர்ல்டோட ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. இந்த உணர்வு அங்கேயும் இருக்கு, அதனாலதான் இங்கேயும் இருக்குது. சரி, இதுக்கு அத்தாட்சி எங்க? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பிரஜவாசிகள் கோபி ஸ்ரீகளோட அந்த உறவு வச்சிருந்தாருன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம வந்து இந்த கிருஷ்ணா புக் ரீடிங்ல கூட அந்த ஸ்டோரி படிச்சிருக்கோம் இல்லையா? கோபி ஸ்ரீகள் வந்து அந்த ரசா டான்ஸ்ல அவரு இருந்தாரு அன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம ஒரு தவறா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அங்க இருக்கு, அதனால இங்க இருக்கு. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் மாதாஜி. ஸோ கிருஷ்ணரில் இந்த போக்குகள் மற்றும் வெளிப்பாடுகள் அனைத்தும் தூய உணர்வில் ஆன்மாவில் உள்ளன. இது யார் ஒருத்த முழுமையா புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் கிருஷ்ணருடைய தூய பக்தன். ஓகே, அவன் இதெல்லாம் புரிஞ்சுட்டு அவன் தூய பக்தனா மாறிடுறான். அவன் வந்து எதையுமே வந்து வித்தியாசப்படுத்த மாட்டான். இங்க இருக்க ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாத்மானஸ்து மாமார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆசிரிதா பசந்தனன்ய மனசோ ஞானாத்வா பூதாதிம் அபேயம் சததம் கீர்த்தியந்தோமா யசந்தஷ் திருட விருதா நமஸ்யந்தஷ மாம் பக்தயா நித்திய யுக்தா உபாசதே. பிரதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பு உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நிச்சயமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இப்போ நம்ம கோரிலேட் பண்ணிட்டே வரலாம். ஃபர்ஸ்ட் நான் தான் விதைன்னு சொன்னாரு, அதுக்கு அடுத்தது எல்லாத்துக்கும் ஆதாரம் நான் தான், அசைவன அசையாத எல்லாம் நான் தான் சொன்னாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட வந்து யாரு தூய பக்தன்றதை நம்ம முடிச்சோம். இந்த தூய பக்தர்கள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மகாத்மாக்கள். ஓகேங்களா? கிரேட் சோல்னு சொல்றோம் இல்லைங்களா? மகாத்மாக்கள்.
ஓகே. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். ஓகேவா? அவங்க வந்து மயக்கம் அடையாத, எதுக்கு மயக்கம் அடையாத, மாயைக்கு வந்து இந்த இரட்டிப்புக்கு வந்து மயக்கம் இருக்காது அவங்களுக்கு. ஓகேவா? ஸோ அவங்க கிட்ட என்ன குணங்கள் இருக்கும், தெய்வீக குணங்கள் இருக்கும். அதனால அவங்க வந்து எப்படி இருக்காங்க, பாதுகாக்கப்படுகிறார்கள். பரமபுருஷ பகவானே அவரை வந்து பாதுகாக்கிறார். ஓகேவா? அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே. இவர் தான் முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நித்தியமா எப்பொழுதும் பக்தி தொண்டுல செஞ்சுட்டே இருப்பாங்க. அவர் எப்படியாப்பட்டவர் அந்த பகவான், ஒரிஜினல். ஓகே, அசலானவர். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே காலி ஆவாது இல்லையா, வற்றாதவர். அசல் மட்டும் வற்றாதவர் இல்லையா. அப்ப அதுல இருந்து அவருக்கு தெரியும் ஈ சுப்ரீம் சொல்றாரு. ఆనే తీసుకోమండి వాడు ఏం తింటారో అది తీసుకో ஹரே கிருஷ்ணா పని பிரபு. తప్ప ఉండదు. அப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், கடவுள் வந்து அசலானவர், போலி இல்ல, வற்றாதவர். அப்படின்னா நிறைந்து இருக்கிறார், பரிபூரணம்னு சொல்றீங்களா, அதை புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுட்டு அவன் என்ன பண்ணா, மறுபடியும் மறுபடியும் வந்து அவர் முன்னாடி வணங்குறான். ஓகேங்களா? he bow down before him. ஓகே. இதை வந்து யார் பண்றாங்க, சிறந்த ஆத்மாக்கள் பண்றாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு எப்படி இருக்கு அந்த ஆத்மாக்கள் வந்து, ஏன் அவங்க வந்து மயக்கம் அடையல அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறுதியான மனசு இருக்கு, திடமான நம்பிக்கை இருக்கு, முயற்சி இருக்குது. ஓகேங்களா? அதனால அவர்கிட்ட போயிட்டு போயிட்டு வணங்குறாங்க. அப் எப்பொழுதும் அவங்க வந்து பக்தியோட இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த மகாத்மா யார், இந்த பத்தியில என்ன சொல்லிருக்காருன்னு பார்க்கலாம். ஓகே. இந்த கேள்விக்கு என்ன பதில் பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தங்க வந்து கடவுளுடைய உயர்ந்த சக்தி கீழே வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்கதான் மகாத்மா. அதே ஒருத்தன் வந்து தாழ்ந்த சக்தி கீழே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் பக்தர் அல்லாத நிலையில இருக்கிறான். ஓகே. சோ நம்ம எந்த எனர்ஜியை டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம், உயர்ந்த சக்தியா இந்த தாழ்ந்த சக்தியில? உயர்ந்த சக்தி ஹரி போல். கிருஷ்ணரன். ஹரே கிருஷ்ணா. உயர்ந்த சக்தி. சாண்டிங் பண்றோம் உயர்ந்த. ஓகே. சோ நம்ம வந்து ஏதாவது ஒண்ண மாத்திக்கணும். கனெக்ட். ஸோ நம்மள வந்து இன்கேஸ் நம்ம தாழ்ந்த சக்தியில இருந்தா நம்மள மாத்திக்கணும். ஓகே. ஸோ எப்படி மாத்திக்கணும், பக்தி பண்ணி பண்ணி மாத்திக்கணும். ரெண்டுமே அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. பட் நம்ம எப்படியாப்பட்டவங்க, மேலும் இல்லை கீழே இல்லை, நம்ம வந்து நடுநிலை, மார்ஜினல் எனர்ஜி. இந்த ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அது வந்து மார்ஜினல் எனர்ஜி. அதுக்கு வந்து டெண்டன்சி எப்படி இருக்கு, இப்படியும் போவோம் அப்படியும் போவோம். அதை வந்து நம்ம பக்குவப்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம பக்குவப்படுத்திக்கிட்டா அதுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. ஓகே. சோ நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும், நான் பகவான் கிட்ட இருந்து வந்த மக்கள். சோ என்னோட இனம் வந்து யார்கிட்ட இணைச்சிக்கணும், நானு அவர்கிட்ட தான் வந்து என்ன நான் இணைச்சிக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஓகேங்களா? சோ தத்துவவாதிகள் என்ன சொல்றாங்கன்றதை இந்த பத்தியில கொடுத்திருக்காரு. அடுத்த பத்தியில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, இதை விட்டு வேற எதுவுமே இல்லை, இதுதான். இது ஆன பிறகு எல்லாமே வெற்றிடம், மாயை, வாய்டிசம் சொல்றாங்க இல்லையா, அதை சொல்றாங்க. பட் ஆனா அப்படி இல்லை. ஓகேவா? நம்ம இறந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த ஆத்மா போகுதுன்றது நமக்கு தெரியும். எங்க போனோன்றத நம்ம டிசைட் பண்ணணும், மறுபடியும் வரணுமா வேணாமான்றத. ஓகே. அதுதான் இங்க சிம்பிளா சொல்றாரு பாருங்க. அதுக்கு வந்து மேல பத்தியில சொல்லியிருந்தாங்க இல்லையா, சுப்பீரியர், உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி. சோ ஒருத்தன் வந்து நான் அடுத்தது எங்க சொல்லணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா அவன் வந்து தேர்ந்தெடுப்பான், உயர்ந்ததா தாழ்ந்ததா. ஓகேவா? இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எஸ்கேப், இல்லைன்னா நம்ம வந்து அழுகி விடுவோம் அப்படின்னு சொல்றார். சோ உயர்ந்த சக்தி கிட்ட இருந்து வந்ததுனால உயர்ந்த இயற்கையை நம்ம வந்து பின்பற்றணும். ஓகேங்களா? சோ கிருஷ்ணர் வந்து என்ன பேசுறாரு இங்க பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ன பேசுகிறாரோ அது எல்லாம் வந்து நித்தியமானது. ஓகேவா? அது என்னைக்கும் மாறாதது. நமது தற்போதைய தொழில் என்னவோ அல்லது அர்ஜுனன் தொழில் என்னவோ முக்கியம் இல்லை. ஓகேவா? அவன் சத்திரியன்ப்பா, நான் சத்திரியம் இல்லை, என் கூட கிருஷ்ணர் இல்லை, அவருக்கு கிருஷ்ணர் முன்னாடி நின்று பேசினாரு என்கிட்ட இல்லை, அப்படியெல்லாம் தேவையே இல்லை. நமக்கு ஒரு குருவை வந்து அமைச்சிருக்காரு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த உணர்வை மாத்தணும். அவர் வந்து தொழிலை மாத்தல அர்ஜுனன் கூட.
சத்திரிய தொழிலை தான் பண்ணாரு, உணர்வை மாத்திட்டாரு. அது மாதிரி நம்ம உணர்வு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நாள் என்னென்னவோ இருந்துச்சு, சுயநினைவு சுயநலமா இருந்துச்சோ எப்படி எல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் பரவாயில்ல. இப்ப அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும், கிருஷ்ணர் உணர்வோட மாத்திக்கணும். ஓகேவா? சோ அப்ப மாத்தும் போது நம்ம என்ன செய்யணும், நம்ம புலன்களை எல்லாத்தையும் கிருஷ்ணருடைய திருப்திக்கோசம் வேலைகளை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பத்தியில கொடுத்திருக்காரு. ஓகேவா? சரி, இது நம்ம எப்படி எல்லாம் பாக்குறது கிருஷ்ணரை? அன்னைக்கு அர்ஜுனன் கூடவே இருந்தாரு, அதனால ஒரே தட்டுல சாப்பிட்டாரு, ஒரே இடத்துல படுத்துக்கிட்டாரு, விளையாடினாரு, வேட்டைக்கு போனாரு, வந்தாரு, எல்லாம் பார்த்தோம். இப்ப நான் வந்து எப்படி பாக்குறதுன்னா, நீரின் சுவையில பார். டெய்லி நம்ம தண்ணி குடிக்கிறோம், அந்த சுவையில பார். சூரியன் கிரணங்கள் நம்ம மேல விழுது, அந்த வெளிச்சத்துல பாரு. சந்திரனோட கிரணங்கள் விழுது, அதுல என்ன பாரு. நம்ம எல்லா சவுண்டு நிறைய விஷயங்கள் கேக்குது. இந்த சத்தத்தின் மூலாதாரம் வந்து பாத்தீங்கன்னா ஓங்காரம். அந்த ஓம் என்ற பிரணவ ஒலியில இருந்துதான் எல்லாத்துமே வந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த ஏதாவது கேட்கும் போது அது என்ன யோசி அப்படின்னு ஒருத்தன் வந்து ரொம்ப அழகா சில செயல்களை செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவர் திறமையா தான் இருக்கார் இல்லையா? நமக்கு வந்து ஞாபக சக்தியா இருக்காரு. ஓ, எனக்கு இவ்வளவு அளவுக்கு ஞாபகம் இருக்கு இல்ல. அதுலயும் நம்ம என்ன பார்க்கணும், கிருஷ்ணரை பார்க்கணும். எல்லா விஷயத்த நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம கிருஷ்ணரை சம்பந்தப்படுத்திக்கணும். ஓகேங்களா? மாதாஜி யாராவது இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. रसोऽहम् अप्सु कौन्तेय प्राप्स्मि साक्षि सूर्ययो प्रणव सर्ववेदेषु सप्तके पौरुषसु नशुः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் இந்த பின்னாடி வர எல்லாத்துலயும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் பத்தியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் நாம் எவ்வாறு முழுமையாக கிருஷ்ண உணர்வை உணர்வுடையவர்களாக மாற முடியும் வந்து சொல்றாரு. அதுக்குதான் நீரின் சுவை இங்க சொல்றாரு. குடிக்கும் போது நீ அவரை நினைச்சுக்கோன்றாரு. மறுபடியும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த பிரம்ம ஜோதி அவருடைய அவுட்டர் சர்ஃபேஸ் பாடி வந்து பிரகாசமா இருக்கு இல்லையா, அததான் பிரம்ம ஜோதின்னு சொல்றோம். அவர்கிட்ட இருந்து வந்த வெளிச்சம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் சந்திரனுடைய ஒளிகள், அப்புறம் மின்சாரம். ஓகேவா? அது கூட அவர் இல்லாம நமக்கு வர இது இல்லை இல்லையா? அதனால அதெல்லாம் பார்க்கும்போது அவரை நீ நினைச்சுக்கோ. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓம் என்ற ஓங்கார சத்தத்துல இருந்து நாம ஜபிக்கிறோம் இல்லையா? அப்ப வந்து நீ கிருஷ்ணரை நினைச்சுக்கோ. எந்த ஒலியை நாம் எந்த ஒலியை கேட்கும் போதெல்லாம் அது அசல் எங்க இருந்து வந்துச்சுன்றதை நினைவு வச்சுக்கோ. ஓகேவா? அசல் எங்க இருந்து வந்துச்சோ இந்த தூய்மையான ஆன்மீக ஒலியான ஓம் அல்லது ஹரே கிருஷ்ணரின் அதிர்வு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ இந்த ஜட உலகத்துல எந்த சவுண்டு கேட்டாலும் இது அசலானது, எங்க இருந்து பிரதிபலிச்சதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம கிருஷ்ணரை வந்து உணர்வோம் இல்லையா? சோ இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துல வந்து நம்ம கடவுளை சம்பந்தப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்ற. அப்போ வந்து என்ன ஆகுது, நம்முடைய இருப்பை வந்து உண்மையாகுது. ஓகே? சோ கிருஷ்ணர் வந்து நம்மளோட இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் வந்து நம்மளோட எப்பயும் இருக்காரு, இதை நம்ம நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ பிரபுபாத பாருங்க எவ்வளவு அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ண உணர்வுல முன்னேறதுக்கு எவ்வளவு அளவுக்கு பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கிறார் சரிங்களா? ஓகே. கடவுளுடன் தொடர்பு கொள்வதற்கு 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீசஸ் சொல்றேன்ல அதாவது அதான் இங்க சொல்றாரு. சவணம் கேட்டல், அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி கேட்கணும் இல்லையா? அதை கேட்டு அவர்கிட்ட வந்து நம்ம சம்பந்தம் வச்சுக்கணும். அப்போ வந்து நான் ஒருத்தர் மேல அன்பு வைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நான் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவருடைய குணாதிசைகள் என்னன்னு தெரிஞ்சாதான் அவர் மேல ஆட்டோமேட்டிக்கா எனக்கு அன்பு மரியாதை வரும் இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம அவரை பத்தி கேட்க ஆரம்பிக்கணும். ஓகே, கேட்டு அவரை பத்தி ஸ்மரண ஆரம்பிக்கணும். எவ்வளவு அளவுக்கு வந்து நம்ம கடவுளுடைய அசோசியேஷன் எடுத்துக்கிறோமோ அவ்வளவு அளவுக்கு நமக்கு நல்லது. ஓகேங்களா? இங்க இருக்கு பாருங்க. நம்ம அவர்கிட்ட தொடர்பு வச்சுக்கிறதுனால என்ன ஆகுது, படிப்படியா இந்த ஜட இயற்கை கூட இருக்கக்கூடிய மாசு வந்து நமக்கு குறைகிறது. ஓகேங்களா? எல்லா விஷயத்திலும் அவரோட தொடர்பு வச்சுக்கோன்னு பிரபுபாதா சொல்றார். ஓகேங்களா? இப்ப இந்த சூரியனோட சம்பந்தமா இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து எந்த ஒரு கண்டாமினேஷன் இருக்காது. என்ன மாசு இருக்கிறது இல்லை. ஏன்னா சூரியன் கதிர்ல என்ன கதிர்கள் இருக்கு, அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்கு இல்லையா? சோ அது வந்து என்ன டிசீஸும் நமக்கு கொடுக்காது இல்லையா? சோ அது வந்து பாதுகாப்பானது.
அது மாதிரிதான் சூரியனுக்கு கம்பேர் பண்றாங்க கிருஷ்ணரை. ஓகே, சோ மேற்கத்திய நாட்டுல என்ன சொல்றாங்கன்னா சூரிய வெளிச்சல இருக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறாங்க. நம்மளும் வந்து நம்ம வைட்டமின் டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இளவெயில் சூட்டுல இருக்கணும்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஓகே, ஸோ அதே மாதிரி ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா நோய் இல்லாம இருக்கணும்னு யாரை வணங்குறான்? சூரிய தேவனை வணங்குறான்னு நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? அது சில பேர் ஃபாலோவும் பண்றாங்க இல்லையா? ஸோ கிருஷ்ண உணர்வுல இருந்துட்டு நம்ம கிருஷ்ணரோட சம்பந்தப்பட்டுட்ட நமக்கு என்ன நோய் போகும்? இந்த பற்றுதல் என்ற நோய் போகும். அதுக்கு வந்து நம்ம மகாமந்திரம் உச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கும் அவருக்கும் கிட்ட இருக்கக்கூடிய உறவை வந்து மறந்துட்டோம். ஓகேங்களா? சோ இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்துல அவரை வந்து நினைவு கூர்ந்துக்க முயற்சி செய்யணும். ஓகே, சோ இந்த ஸ்ரவண மூல ஜபம் செய்யறது வந்து பகவான் சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கீகரிக்கிறார் இல்லையா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு பகவானின் நண்பரும் சிறந்த பக்தருமான ரமானந்த ராயுடன் ஒரு உரையாடல் நடக்குதுங்க, டிஸ்கஷன். அவர்கிட்ட வந்து நிறைய கேள்வி கேட்கிறார். ஓகேங்களா? நிறைய கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து ரமானந்த ராய் வந்து ஒவ்வொரு பதிலா சொல்றாரு. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வர்ணாசிரம தர்மத்தை நீங்க எடுத்துட்டு வந்தது அதுக்கோசம் தாங்கன்னு சொல்றாரு. அது வந்து இல்லப்பான்னு சொல்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த எடுத்துட்டு வந்தா இவர் வந்து எல்லாத்தையும் நிராகரிக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக வளர்ச்சிக்கு ஒரு சிறந்ததை சொல்றார். கடைசியா ஒண்ணு சொல்றாரு, அதை வந்து ஏத்துக்கிறார். இது கடவுளை புரிந்து கொள்வதற்கான மன யூகங்களில் தேவையற்ற அனைத்து முயற்சிகளையும் கைவிட வேண்டும். என்ன சொல்றாரு பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம விட்டுணும். எது வந்து கடவுளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றோம் அதை மாத்திரம் தான் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்றார். ஓகே, இது புரியுதுங்களா மாதாஜி? இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்மளா மனசுல ஒண்ணு கற்பனை பண்ணி பண்ணி யூகம் பண்ணிக்க கூடாது. யூகம் பண்ணி சில விஷயங்களை செய்ய தேவையில்லை. ஓகே, இது நான் பண்றது எதுக்கு? நான் கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கோசம் நான் இதை பண்றேன்னு சொல்லிட்டு செய்வேன் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கைவிடணும். இதெல்லாம் வந்து வேஸ்ட்ன்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த யூகத்தின் மேல யூகம் பண்ணி பண்ணி நம்ம எதையும் வந்து உண்மையா மூலமான உண்மையை நம்ம புரிஞ்சிக்க போறதே இல்லை. அதுக்கு வந்து உதாரணம் சொல்றாரு பாருங்க. இந்த விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தொலை தூரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிரகங்களை வந்து யூகிக்கிறாங்க. டெலஸ்கோப்ல போறாங்க, போய் அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ராக்கெட் எல்லாம் அனுப்புறாங்க. எத்தனை பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க? ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் யாரோ ஒருத்தவங்க அந்த மாதிரி தாங்க மாதாஜி. யாரா? எல்லாருமே சக்சஸ் ஆகும். இல்ல அங்க சரி அவங்க போனாங்க, ஏதாவது ஒரு அங்க ஒரு குடும்பத்தையோ ஒரு உயிரினத்தையோ விட்டு வந்திருக்காங்களா? இங்க இருந்து அங்க போய் நமக்கு பாப்புலேஷன் அதிகமாச்சுதானே அங்கெல்லாம் போறாங்க, போனோம்னு பிளான் பண்றாங்க. அதுல சக்சஸ் அங்க எல்லாம் வாழறதுக்கு தகுந்தாப்புல சிச்சுவேஷன் இல்ல இல்ல மாதாஜி. இல்லையா? சோ அப்ப என்ன ஆகுது? ஃபெயிலியர் தான் ஆறாங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமாங்க மாதாஜி. இல்லையா? சோ இதனால இது மாதிரில யூகிச்சு உன் டைமையும் வாழ்நாளையும் எல்லாம் வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். இது ரமானந்தர் ராய் சொல்லி அவர் ஏத்துக்கிறார். இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரமானந்தர் ராய் வந்து பாத்தீங்கன்னா சூத்திர குரங்கள். பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலையில வந்து அர்ஜுனனா இருக்கார். சைத்தன்ய கௌர லீலை வந்து ரமானந்தர் ராயரா இருக்கார். பட் ஆனா அவர் கவர்னர். ஓகேங்களா? கவர்னரா பொறுப்பு இருந்துச்சு. அவர்கிட்ட போயிட்டு இப்படி பேசுவாரு, கேள்விகளை கேட்பார். என்னவோ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணருக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்பார். ஓகேங்களா? சோ இது வந்து உரையாடும். ஓகே, சோ கடவுளை வந்து பாத்தீங்கன்னா ஊகிக்கிறது வந்து தப்பு, வேஸ்ட், தேவையில்லை. அதை விட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்? ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதைய படிக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சோ இந்த உலகம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பிரபஞ்சத்தை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்துல பூமி வந்து ஒரு சிறிய புள்ளி மாதிரி. ஓகேவா? இந்த சிறிய புள்ளியா இருக்கிற இந்த பிரபஞ்சத்துல நியூயார்க் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய புள்ளி இல்லையா? இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிறிய இடமா தான். நம்ம தனியா எடுத்துட்டு பார்த்தா இந்தியா இஸ் எ பிக் கண்ட்ரின்னு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த யூனிவர்ஸை வச்சு கம்பேர் பண்ணும்போது அந்த அமெரிக்கா எல்லாமே வந்து ஒரு சிறியதா தான் முடியுது இல்லையா? அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா மில்லியன் கணக்கான மக்கள்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒருவர் மட்டுமே ஒருவர் உணரும் போது அவர் அவ்வளவு முக்கியமானவர் அல்ல என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும்.
ஓகேங்களா? ஸோ எதுவுமே வந்து பெரிய விஷயம் இல்லை. இந்த பிரபஞ்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட இருந்து வந்தது? பகவான் கிட்ட இருந்து வந்துச்சு. நாம வந்து செயற்கை என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு பெருமை பாராட்டிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம வந்து என்ன இதுக்கு வந்து பிரபுபாதா இங்க ஒரு பிலாசபி சொல்றாரு. அது பேர் என்னன்னா ஃப்ராக் பிலாசபி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. தவளை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிணத்துல இருக்குது. அதனோட ஃப்ரெண்டு வந்து வெளியூருக்கு போயிட்டு வருது. எங்கடா போயிருந்தேன்னா அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு போனேன் அப்படின்னு. ஏ, அது என் கிணறை விட எவ்வளவு பெருசா இருக்குமான்னு அப்படின்னு கேக்குறாரு. ஆமான்னு அப்படின்னு. எவ்வளவு மடங்கு? 2 மடங்கான்னு கேட்கல. இல்ல இதுக்கு நாரு பெருசா இருக்கும் சரி. அப்பன்னா 10 மடங்கு இதுக்குன்னா என் கிணறை விட 10 மடங்கு பெருசா இருக்குமான்னு கேக்குறேன். இல்லப்பா அது ரொம்ப பெருசுன்னு அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருத்தங்களுக்கு வச்ச விஷயத்த வச்சுதான் அவங்க வந்து கணக்கு போடுறாங்க. பார்த்தா யாராவது இந்த கடலை வந்து அளந்திருக்காங்களா? பிரெத் வித் டெப்த் யாராவது ஆழத்தை வந்து அளந்திருக்காங்களா? எஸ் நோ மாதாஜி? ஆமா. இல்ல இல்லையா? நோ மாதாஜி. இல்லையா? அதெல்லாம் பண்றதுனால நமக்கு என்ன லாபம் இல்லையா? அதெல்லாம் தேவையே இல்லை இல்லையா? சோ இந்த மாதிரி இந்த தவளா மாதிரி இல்லாம நம்ம என்ன பண்ணணும்? ஸ்மார்ட்டா நம்ம என்ன பண்ணணும்? பாகவதம் படிச்சுட்டு பகவத்கீதை கிருஷ்ணரே பேசினார் இல்லையா? அந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நீங்க உங்க மென்டல் ஸ்பெகுலேஷன் அதெல்லாம் விட்டுடுப்பா. ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணணும்? அடக்கத்துடனும் பணிவுடனும் நம்ம வந்து இந்த செய்திகளை நம்ம குருமார்கள் கிட்ட வந்து நமக்கு கத்துக்கணும். ஓகேங்களா? இது ஒரு இலக்கிய காவியம். அதே மாதிரி ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு புக் இருக்கு. பைபிள் இருக்கு, குரான் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து வேதங்கள். அவங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ முக்கியமா எதையும் யூகிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்ணிருக்காரு. நீ பேசு, கடவுளை சம்பந்தத்தை பத்தி பேசுன்னு சொல்றார். யாரா இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன், அமெரிக்கன், ஐரோப்பியன், இந்தியன், எவனாலும் இருந்தாலும் சரி, பிராமணன், சூத்திரன், யாரா இருந்தாலும் சரி, கடவுள் வந்து எப்படியாப்பட்டவர்? உன்னதமானவர் இல்லையா? ஓகேவா? அவர் நம்ம அவரை பத்தி கேட்க ஆரம்பிச்சா நமக்கு அறிவில்லைன்னா கூட அவரே தருவார். ஓகேவா? அவர்கிட்ட அந்த சக்தி இருக்கு இல்லையா? அவர்கிட்ட எப்படி வெல்ல முடியும்? அன்பினால் வெல்லப்படலாம் இல்லையா? சோ நமக்கு எல்லாம் தெரியும் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு நண்பனா இருந்தார் இல்லையா? வழிகாட்டியா இருந்தார். ஆனா அவர் எந்த ரோல் எடுத்தாரு? கீழ்த்தரமான வேலைக்காரனாக மாறினார் இல்லையா? சோ இது வந்து எப்ப முடியும்? நம்ம ஒருத்தர் மாதிரி அலாதியான பிரியம் வச்சிருந்தாதான் இது முடியும் இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணர் வந்து அவங்க கூடயே வாழ்ந்தார் இல்லையா? வனவாசத்திலயும் சரி, எப்ப இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவங்க இன்ஃபர்மேஷனை வாங்கிப்பார் இல்லையா? அவ்வளவு அளவுக்கு பாசம் இருந்துச்சு இல்லையா? அப்புறம் இந்த அதே கிருஷ்ணர் வந்து யசோதாக்கு நந்த மகாராஜாக்கு வந்து பிறந்தார். அப்ப அவங்க அப்பா வந்து டே போய் செருப்பு எடுத்துட்டு வந்தான்னு என்ன பண்ணாரு? நம்ம பசங்க எடுத்து கொடுக்குமா? அது வந்து தலை மேல எடுத்துட்டு வந்தார். அதே நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வந்து கிருஷ்ணர்கிட்ட அன்பு இருக்கு இல்லையா? ஓகே. சோ கடவுளுடன் ஒன்றுபட்ட மக்கள் மிகவும் கடினமாக முயற்சி செய்யலாம். ஆனால் உண்மையில் நாம் அதை மிஞ்சலாம். நாம் கடவுளின் தந்தையாக முடியும். பாத்தீங்கன்னா நம்ம அந்த ரசங்கள் இருக்கு இல்லைங்களா? ஏதாவது ஒரு உறவை வச்சு நம்ம அவர்கிட்ட நம்ம சம்பந்தத்தை அன்பையும் வந்து பரிமாறிக்கலாம். அது வந்து வாத்சல்ய பாவமா இருக்கலாம், மாதுரியம் இருக்கலாம், இல்லைன்னா வந்து சாக்கிய தாசிய ஏதாவது ஒரு பாவத்தை வந்து நம்ம ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்ற. ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பக்த வச்சலான்னு சொல்றோம். கிருஷ்ணர் தனது பக்தரால் அன்பினால் வெல்லப்பட ஒப்புக்கொள்கிறார். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா தன் பக்தர்களுக்கும் சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்கார். ஓகேவா? சோ மறுபடியும் ஒரு ஸ்லோகம் வந்திருக்கு மாதாஜி, படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. புண்ணியோ கந்த பதிவ்யாசு ச தேஜசாஸ்மி விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபஸ்ஸாஸ்மி தபஸ்விஷு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாரு பாருங்க. பூமியில இருக்கக்கூடிய நறுமணம் கூட நான் தான் இல்லையா? மழை வெஞ்ச மண் வாசனை வருது இல்லையா? அது கூட நான் தான். நெருப்பில் இருக்கக்கூடிய வெப்பமும் நான் தான். எல்லா உயிர்களுக்கும் நானே
இல்லையா? எல்லா துறவிகளின் தவமும் நானேன்னு சொல்றாரு. சோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? விதை நான் தான் பார்த்தோம். எல்லாமும் நான் தான் இருக்கிறேன்னு பார்த்தோம். நீரின் சுவையை பார்த்தோம் இல்லையா? அப்புறம் வந்து கிரணங்களினுடைய வெளிச்சமும் நான் தான், சப்தத்தின் மூலக்கூறு நான் தான். நீங்க இப்படி எல்லாம் வந்து என்னை வந்து ஃபீல் பண்ணுங்கன்னு சொன்னார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நறுமணமும் நான் தான், வெப்பமும் நான் தான் சொல்றாரு இல்லையா? எல்லா உயிர்களுக்கும் நான் தான் இருக்கிறேன், துறவிகளின் தவமும் நானா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப நம்ம என் கண்ணோட்டம் எப்படி இருக்கணும்? எங்க பார்த்தாலும் கிருஷ்ணர். தலைப்பே அதுதானே, சீயிங் கிருஷ்ணா எவ்ரிவேர் அண்ட் ஆல்வேஸ் இல்லையா? எல்லா இடத்திலும் எப்பொழுதும் கிருஷ்ணரை பார்ப்பதே. சோ அழகா கொடுத்திருக்காரு பாருங்க பிரசன்டேஷன் பிரபுபாதா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் வரலைங்க மாதாஜி. ஓகே, ஸோ அப்போ கொஞ்சம் கண்டினியூ பண்ணலாமா? ஆ ஸோ ஸோ இங்க வந்து புண்ணிய கந்தக என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, வாசனை நிறைந்த திரவியங்கள்னு சொல்லிட்டு பொருள். ஓகே, கிருஷ்ணரால் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையா இந்த மல்லிப்பூ வாசனை எவ்வளவு அழகு, இப்போ சீசன் கிடைக்குது இல்லையா அந்த குண்டு மல்லி, அந்த வாசனை எவ்வளவு அழகா இருக்குல்ல மாதாஜி, முகுந்து பார்த்த ஸ்மெல்லு ஆமாங்க மாதாஜி. இல்லையா? நல்லா இதெல்லாம் உருவாக்குனது யாரு? பகவான் கிருஷ்ணர். சரி, அவர்தான் அதை படைச்சாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஒண்ணு ஆர்டிபிஷியலா ஒண்ணு தயாரிப்போம் இல்லைங்களா? நம்ம சென்ட் அதெல்லாம் தயாரிக்கிறாங்க இல்லையா நம்ம மனிதர்கள், செயற்கை சரி தயாரிக்காங்க. பட் ரெண்டுத்துக்கும் ஒரு காம்படிஷன் வச்சா எது வந்து சிறந்ததா இருக்கும்? இயற்கை தாங்க மாதாஜி. இயற்கை இல்லையா? சோ அந்த இயற்கை உருவாக்குனது நம்ம பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? அதுல வந்து சைடு எஃபெக்டே இருக்காது. நம்ம அந்த ஆர்டிபிஷியலா தயாரிக்கிறதுல அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்கு ஒண்ணு யூஸ் பண்ணா கூட என்ன ஆகுது? இப்போ மேக்கப், ஃபவுண்டேஷன், லிப்ஸ்டிக் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்டும் நம்ம பாக்குறோம் தானே? ஆமாங்க மாதாஜி. டிராபேக் இல்லையா? கிருஷ்ணர் வந்து அழகா வாழை இலையெல்லாம் கொடுத்துட்டு போனாரு. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? வாழை இலையெல்லாம் பேக் பண்றதை யூஸ் பண்ணாம பிளாஸ்டிக்ல பேக் பண்ணிட்டு இருக்கோம். அதனால என்ன வருது? கேன்சர்ஸ் எல்லாம் வருது இல்ல மாதாஜி, லாங் டியூரேஷன்ல யூஸ் பண்ணும்போது. மனுஷன் கண்டுபிடிக்கிறது எல்லாத்துலயும் வந்து சைடு எஃபெக்ட் இருக்கு இல்லையா? சோ ஆமாங்க மாதாஜி. இல்லையா? நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எப்படி பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, ஓ இதோ கடவுள், அதோ கிருஷ்ணர் என்று நாம் நினைக்கலாம் இல்லையா? அல்லது சில இயற்கை அழகை காணும் போது, ஓ இதோ கிருஷ்ணர், இது படிக்கிறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, நாம் நினைக்கலாம். அல்லது அசாதாரணமாக சக்தி வாய்ந்தது அல்ல, அல்லது அற்புதமான ஒன்றை காணும்போது இதோ கிருஷ்ணர் என்று நாம் நினைக்கலாம். அல்லது மரத்திலோ, செடியிலோ, மிருகத்திலோ, மனிதனிலோ எந்த உயிரை பார்த்தாலும் இந்த உயிர் கிருஷ்ணரின் ஒரு அங்கம். அழகான வார்த்தை பாருங்க, இந்த உயிர் கிருஷ்ணரின் அங்கம். அப்படி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது இல்லையா? இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? தேவையில்லாத பிரச்சனைகள் உலகத்துல நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ அப்படி ஆமாங்க. இல்லைங்களா? ஆன்மீக தீப்பொறி உடலில் இருந்து அகற்றப்பட்டவுடன் அந்த உடல் வந்து சிதைந்து விடுகிறது. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அப்ப வந்து எந்த ஒரு போட்டி, பொறாமை, யுத்தங்கள் எதுவுமே இல்லாம இருக்கும் இல்லைங்களா? சோ நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிங்க மாதாஜி. बीजं मां सर्वभूतानां वित्ति पार्थ सनातन बुद्धिमादम् अस्मि तेजस्विनाम् अहम्. ஓகே, ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இங்க அர்ஜுனன் கிட்ட வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? நான் தான் வந்து எல்லா உயிரினங்களின் மூல விதையா இருக்கிறேன். ஓகே, ஒருத்தனுக்கு வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கேன்னா அந்த புத்தி கூட நான் தான். அந்த அறிவு கொடுத்துருக்கிறது நான். எல்லா அவனுக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியில இருக்கக்கூடிய வலிமை நான் தான். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு வந்து இப்போ ஒரு இன்டெலிஜென்ஸ், ஓரளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா யார்கிட்ட இருந்து வந்துச்சு? அவரை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய இன்டெலிஜென்சி சந்தர்ப்பம் அவருடைய கருணையினாலதான் கிடைச்சிச்சு இல்லையா? நம்ம இத்தனை நாள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்கயோ சிதந்து இருப்போம். அவருடைய காரணமற்ற கருணையினால நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால அவர் பாத்தீங்கன்னா அந்த தேஜஸாவும் அவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி, சவுண்ட் வருது. வலிமை எல்லாமே அவர் தான் இருக்காரு. ஓகேவா? இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு உயிர் வாழிகளின் உயிரா அவர் இருக்கிறார். இது வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்றார். நான் எல்லா உயிர்களின் மூல விதை. சோ அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்? மாம்ச ஆகாரம், மிருக வதை வந்து செய்யக்கூடாது
இல்லையா? ஈவன் பிரபுபாதா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சன்ல வந்து ஒரு கரப்பாம்பூச்சி இருந்துச்சுன்னா கூட அவங்க சிஷ்யர் கையில சொல்லுவாங்க, அதை பிடிச்சிட்டு போய் கொஞ்சம் தூரமான இடத்துல விட்டுட்டு வான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யோசிச்சு பாருங்க, அவர் வந்து எவ்வளவு அளவுக்கு வந்து சிறந்த பக்தர் இல்லையா? சுத்த சத்வ குணத்துல இருக்கார். அவர் அதுக்குள்ள கூட கிருஷ்ணரை பாக்குறார் இல்லையா? சோ நம்ம ஒவ்வொரு அடியிலும் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில கிருஷ்ணரை காணலாம். மக்கள்ல வந்து சில பேர் கேட்பாங்க, எங்க கிருஷ்ணரை காமி, உங்க கடவுள் எங்கன்னு அப்படின்னு. கண்டிப்பா காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் நம்மளால. ஓகேவா? எப்படி காமிக்க முடியும்? இவ்வளோ உதாரணம் சொன்னார் இல்லையா? நீரின் சுவை, கிரணங்களுடைய வெளிச்சம். மேலும் வந்து என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, பீஜம் என்ற வார்த்தைக்கு வந்து விதை என்ற பொருள். ஓகேவா? அது விதை வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது. ஓகே, சனாதனம் என்று அறிவிக்கப்படுகிறது. எப்படி அந்த விதைக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய மரம் வரும். அந்த விதையை போட்டதான மரம் முளைச்சு வரும். அது மாதிரி அது விதை வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்தது? பகவான் கொடுத்தாரு இல்லையா? அதனாலதான் அந்த வந்துச்சு. ஓகேவா? அதே மாதிரி ஒரு உடல் வருது. அது எப்படி வருது? ஒரு தந்தையின் விந்து, தாயினுடைய முட்டை ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு கைப்புள்ள கருப்பைக்குள்ள வந்து குழந்தை வளரும் இல்லையா? அந்த பிறந்த குழந்தை வந்து பெருசாகி முதியோர் வரை ஆகலாம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நேத்து இன்னைக்கு வந்துச்சா? இதுவும் வந்து சனாதனமானது. இந்த விதை வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமானது. ஓகேங்களா? இந்த பீஜம் என்ற வார்த்தைக்கு வந்து இவ்வளவு அளவுக்கு பொருள் கொடுக்குறார். ஒண்ணு மரம் விதை, இன்னொன்னு மனிதனுடைய. இது எல்லாமே நித்தியமானது, சனாதனம் இல்லைங்களா? நித்தியமானது. ஒவ்வொரு கணத்திலும் சரி, ஒவ்வொரு நொடியிலும் நம் உடல் வந்து மாறிட்டே இருக்குன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பாடியில வந்து செல் சேஞ்சஸ் ஆயிட்டே இருக்குன்றத பாக்குறோம் இல்லைங்களா? சோ ஆனால் இந்த பீஜம் விதை ஆன்மீக தீப்பொறி மாறாது. ஓகேங்களா? ஆனா இந்த உடம்புல மாற்றங்கள் இருக்கு. ஆனா இந்த பீஜம் வந்து என்னைக்குமே மாறாதது, பழமையானது, நித்தியமானது. அதனாலதான் அதுக்கு என்ன சொல்றாங்க? எட்டர்னல், சனாதனம். ஓகேங்களா? கிருஷ்ணர் தன்னை என்ன சொல்றாரு? அனைத்து உயிரினங்களுக்கும் உள்ள நித்திய விதை என்று அவரே அறிவிக்கிறார். ஓகேவா? சோ புத்திசாலியா இருக்கிறவன் வந்து இதை டக்குன்னு நம்பிடணும். ஓகேவா? அவருடைய அருளை பெறாமல் வந்து அவனுடைய புத்திசாலித்தனம் வேலை செய்யாது இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம்? நான் அவனுக்குன்னு அவனை விட நல்லா நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது என்ன பண்ணுவோம்? நான் நிறைய மார்க் எடுக்கணும் அப்படிலாம் நினைப்போம். ஈவன் இப்ப கூட நான் அவங்கள விட இப்படி இருக்கணும், அப்படி பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுக்கு தேவையான முயற்சி எல்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா? ஓகே, அந்த அறிவெல்லாம் எங்க இருந்தது? இங்கதான் அந்த பொறாம போட்டி. பட் கிருஷ்ணருடைய இடத்துல இல்லவே இல்லை. ஆனால் கிருஷ்ணருடைய தயவு இல்லாம நம்ம கிட்ட எந்த டேலண்ட்டும் இல்லை இல்லையா? சோ அவர் வந்து எல்லாத்துக்கும் இருப்பா இருக்கிறவர். ஓகேவா? சோ அந்த புத்தி கிருஷ்ணர் என்று நாம் நினைக்க வேண்டும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்லோகம் வாசிங்க. பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்மாவிருந்தோ பூதேஷு காம சுவாமி பரதர்ஷபா. பரதர்களின் தலைவனே அர்ஜுனனே, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானே. பகவத்கீதை 7.11. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து பக்தியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அவர் கையில என்ன இருக்கக்கூடாது? கர்வம் இருக்கக்கூடாது மாதாஜி. ஆமா, கர்வம் இருக்கக்கூடாது. கர்வம் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம இப்ப படிச்சிருக்க ஸ்லோகத்துக்கு ரிலேட்டடா டிஸ்கஸ் பண்ணலாம் மாதாஜி. ஆசை இருக்கக்கூடாது. ஆசை இருக்கக்கூடாது இல்லையா? ஆசை இருக்கக்கூடாது, திடம் இருக்கும், திடமான நம்பிக்கை இருக்கணும். இதெல்லாம் இல்லாம அவன் பக்தியில வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அந்த ஸ்ட்ராங்னஸ் கூட ஸ்ட்ரென்த் நானாதான் இருக்கிறேன், அந்த வலிமையின் பலமும் நானாதான் இருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஆசையும் ஆசை இல்லாதவனவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நான் என்பதை விட்டுணுமா? நானு எனது கரெக்ட் பார்ப்போம். கரெக்ட். சோ முரணான பாலியல் வாழ்க்கையில வந்து என்ன சொல்றாரு? அது வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. மதத்துக்கு முரணான பாலினத்துல வந்து யாரும் ஈடுபடக்கூடாது. நம்ம பாத்தீங்கன்னா இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றாங்க இல்லையா? நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன் இல்லையா? அந்த 4 விஷயங்கள். அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது,
சூதாட்டம் ஆடக்கூடாது, போதைப் பொருள் பழக்கங்கள் இருக்கக்கூடாது, தேவையில்லாத உடல் உறவுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4 விஷயத்த நம்மளுக்கு பிரபுபாதா கொடுத்துருக்காரு. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பகவத்கீதையில கிருஷ்ணரும் அதை தான் சொல்றார் இல்லையா? அதாவது இந்த யானைக்கிட்டே இந்த கொரில்லா கிட்டே இருக்கக்கூடிய சக்தி வந்து நானா தான் இருக்கேன். அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானதா இந்த 2 விலங்குகள் அவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்குதான். ஆனா அதே கிருஷ்ணர் வந்து நினைச்சாருன்னு வச்சுக்கோங்க, நமக்கெல்லாம் யானை பலமே இல்லை இல்லையா? அந்த காலத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வந்து ஆட்டுக்கல் வச்சு அரைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து மிக்ஸி கிரைண்டர் அந்த வேலை செய்யறதுக்கே பலம் இல்லை இல்லையா? பட் கிருஷ்ணர் நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யானையை விட மிஞ்சும் பலத்தை கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க? யாராவது உதாரணம் சொல்லுங்க. நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு தெரியும். ஓகே, இங்கே பாத்தீங்கன்னா ஆன்சர் இருக்குது. பீமனுக்கு கொடுத்துருக்காரு இல்லையா? பீமனுக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு பலம் இருக்கு? 10,000 மடங்கு யானை பலம் இருக்கு இல்லையா? சோ அவர் நினைச்சு யாருக்கு எதை வேணும்னாலும் கொடுக்கலாம் இல்லையா? சோ அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? மத கொள்கைகளுக்கு எதிரான ஆசை அல்லது காமம் கிருஷ்ணராகவும் பார்க்கப்பட வேண்டும். சோ இங்க காமம் என்றால் என்னன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வாழ்க்கையை குறிக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இது மத கொள்கைகளுக்கு எதிரானது அல்ல. அதாவது நம்ம ஏற்கனவே படிச்ச மாதிரிதான் நல்ல கிருஷ்ண உணர்வு இருக்கக்கூடிய குழந்தைகளை ஈண்டெடுக்க தான் வந்து அந்த பெற்றோர்களுடைய கடமை. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய்க்கும் பூனைக்கும் வந்து இருக்கக்கூடிய பெற்று இருக்கக்கூடிய குழந்தைக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இது வந்து என்ன சொல்றாங்க? மத சார்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, இதெல்லாம் வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். இது வந்து நம்மளோட கடமை இல்லையா? இந்த கிருஷ்ண கான்சியஸ் சைல்ட வந்து அவங்க ஈண்டெடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம வேதங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நமக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா? சோ இதெல்லாம் இல்லாம இருந்துச்சுன்னா நிறைய அசுர குழந்தைங்க வந்து பிறப்பாங்க. அதுதான் இப்ப வந்து பிரச்சனையாவே ஆயிட்டு இருக்குது இல்லையா? கிருஷ்ண கான்சியஸ் சைல்டே இல்ல, டிமானிக் சைல்டு தான் எல்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மாதாஜி யாராவது இந்த ஒரு ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏச்சைவ சாத்விகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஏச்சைவ சாத்விகா பாவா ராஜசஸ்தாமசாஸ்தாயே மத்த ஏவேதி தன்வித்தி நாத்திவி அகஸ்தேஷு தேமயி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இந்த 4 டிவிஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா நம்ம வர்ணாசிரம சங்கையில. அதாவது பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசி. இந்த உடல் உறவை வச்சிட்டு இருக்கிறதுனால இந்த சன்னியாசியை விட இவன் வந்து தாழ்ந்தவனான இல்ல, எல்லாரும் வந்து சமமானவர்கள் தான். எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க? மத கொள்கைப்படிதான் அவங்க செயல்களை செய்யறாங்க. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா மத கொள்கைப்படி சன்னியாச வாழ்க்கையை ஈடுபடுறாங்க. கிரகஸ்தர் வந்து பாத்தீங்கன்னா அதே மத கொள்கையில சொல்லி இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி உடல் உறவை வச்சுக்கிட்டு குழந்தைய கிருஷ்ண உணர்வு இருக்கக்கூடிய குழந்தைய ஈண்டு இருக்கிறதுனால 2 பேருமே வந்து வேறுபட்டவர் அல்லன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாரு? சோ நான் வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்கேன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய 3 குணங்கள் இருக்கு இல்லையா? ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். இந்த 3 குணங்களின் வெளிப்பாடும் நானா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ எல்லா விதத்திலும் ஒரு வகையில் நான் தான் எல்லாம். ஏற்கனவே அதை சொல்லிட்டாரு இல்லையா? ஒரு ஹரே கிருஷ்ணா. ஒரு வகையில் எல்லாம் நான் தான், ஆனா எல்லாத்துல இருந்து நான் தான் சுதந்திரமானவன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, நான் இந்த ஜட குணங்களில் கீழ் இல்லை, ஏனென்றால் அவை மாறாக எனக்குள் உள்ளே இருக்கிறது. எந்த ஜட உலகங்கள் எல்லாம் வந்து அவர் தான் சிருஷ்டி பண்ணாரு, இது எல்லாமே அவருக்கு உள்ளதான் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கலாம், இந்த நீர், ஒளி எல்லாமே வந்து எதுக்கு எங்க இருந்து வந்துச்சு? அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா விதையா இருக்கிறவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நன்மையின் குணத்தில் மட்டுமே இருக்கிறார் என்ற அர்த்தமா ஒரு கேள்வி. ஜடவெளியிலிருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அறியாமை. ஓகே, அதே ஆன்மீக லோகத்துல இருந்து பார்த்தா அவர் தான் மூல காரணம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
மறுபடியும் இந்த உடல் உறவு பத்தி தான் சொல்றாங்க மாதாஜி. ஸோ இந்த 3 குணங்களிலிருந்து வெளியே வரணும், அப்பாற்பட்டவர். அதனாலதான் பகவான் கிருஷ்ணரை வந்து நம்ம நிர்குணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லவை தீயவைன்னு இருக்குது. இது கெட்டது இது நல்லதுன்னு சொல்றேன் இல்லையா? இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து அறியாமையில இருக்கிறதுனாலதான். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நல்லா நடந்துச்சுன்னா நம்ம சந்தோஷம் படுறோம். பட் நமக்கு புரிய மாட்டேங்குது அது நம்மளுடைய முன்ஜென்ம கர்மத்தினாலதான் நம்ம சந்தோஷமா இருக்கோம். நம்மளே தான் காரணம் நம்ம துக்கமா இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லையா? சோ இதுக்கு வந்து இங்க பிரபுபாத ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. ஒரு மின் பொறியாளர் இருக்கார். அவர் வந்து மின் உற்பத்தி செய்யறாரு. அதே எலக்ட்ரிசிட்டியை வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டிங்க்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம தண்ணியை சூடு பண்றதுக்கும் அதே குளிர் சாதன பெட்டியில வந்து யூஸ் பண்ணலாம், கூலிங்க்கும். ஒரே விஷயத்த தான் வந்து எதுக்கு பண்றாரு, 2 மாறான விஷயத்துக்கு ஈடுபடுத்துறாரு. அது மாதிரிதான் கடலுடைய எனர்ஜி இங்க இருக்குது. நம்ம வந்து சில சமயத்துல எப்படி அறியாமையில மூழ்கி நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறோம். அந்த அறியாமையில இருந்து வெளியே வரணும்னா கிருஷ்ணரை தான் நம்ம நம்பி இருக்கணும். ஓகேவா? அந்த மின் பொறியாளருக்கு தான் மின் ஆற்றல் என்பது மின்சாரம் மட்டுமே ஆன்றது புரியும். அது குளிர்ச்சியும் கொடுக்கும், சூடும் கொடுக்கும் இல்லைங்களா? நம்ம ஏசியை போட்டுக்கிறோம், குளிர் காத்து வருது இல்லையா? அதுக்கு வந்து எந்த வேறுபாடும் இல்லை. அதே மாதிரிதான் கிருஷ்ணரும் அவருடைய உருவத்துல வந்து அவருடைய கிரியேட் பண்ணாரு இல்ல, அதுல எந்த வேறுபாடும் இல்லைன்றதான் புரிஞ்சுக்கணும். வேதாந்தம் என்ன சொல்லுது? அததோ பிரம்ம ஜிக்னாசு ஜென்மாதி யஷ்யதா. எல்லா உயர்ந்த முழுமையான உண்மையில் இருந்து பாய்கிறது. ஒரு உயிரினம் கெட்டது அல்லது நல்லது என்று கருதுவது உயிரினத்திற்கு மட்டுமே பொருந்தும். ஏனென்றால் அது வந்து நிபந்தனைக்கு உட்பட்டது. நம்ம எல்லாம் வந்து கண்டிஷன் சொல். அதனால நம்ம கிட்ட என்ன இருக்குது, புலன்கள் வந்து குறைவா இருக்குது. புலன்கள்ல வந்து குறைபாடு இல்லை, குறைவு இல்லை, குறைபாடுகள். யார் கண்டிஷன் சோல்ஸ். நம்ம கிட்ட டிஃபெக்ட் இருக்கு இல்லையா? நம்ம கிட்ட வந்து 4 வகையான டிஃபெக்ட் இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஏமாத்துவோம் இல்லைங்களா, தவறுகள் செய்வோம், இந்த மாதிரி குறைகள் இருக்கு. அதனால நம்ம வச்சு ஒரு விஷயத்த கணக்கு போட்டு அங்க தப்பு இருக்கும். அதே பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்த ஒரு நிபந்தனைக்கு அப்பாற்பட்டவர். அவர் பண்ணது எல்லாமே வந்து பக்குவமானது, பரிபூரணமானது. ஓகேவா? சோ நம்ம இந்த இரட்டிப்பு தன்மையில இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து அவதிப்படுகிறோம். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ணமயமா ஆகணும். ஓகேங்களா? கிருஷ்ணர் மருத்துவராலதான் வந்து மாயை வந்து அட்டாக் பண்ணாது. நம்ம வந்து இந்த பௌதிகத்திலேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாயை வந்து நம்மள அட்டாக் பண்ணோம். அப்போ வந்து மறுபடியும் அந்த இரட்டிப்பி தன்மைக்குள்ள இருப்போம். ஓகேங்களா? சோ இங்க வந்து 3வது அத்தியாயம் முடியுது. நம்ம இங்க முடிச்சுக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத் குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிக்கிற மாதாஜி, மறுபடியும் நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி.